ஃபில் பண்ணிடுங்க. ஃபார்மையும் ஃபில் பண்ணிட்டு அவங்களுக்கு பண்ணியாச்சு ஒரு மெசேஜ் மாதாஜி, சப்மிட் பண்ணிட்டேன். சப்மிட் பண்ணிட்டீங்க இல்லையா? ஓகே ஓகே. அது அவங்க கிட்ட ஒரு வார்த்தை போட்டுருங்க. ஓகே மத்த டீச்சர்ஸ்க்கும் நான் சொல்லணும். சேத்துலட்சுமி மாதாஜிட்ட பேசிட்டேன். இன்னும் 3-4 பேர்கிட்ட பேச வேண்டியது எனக்கு பாக்கி இருக்கு. நான் பேசுறேன். நீங்க இந்த ஸ்கிரீன் ஷேர் பண்ணுங்க பிரபு. யூடியூப் லைவ் ஆயிடுச்சு. ஓகே மாதாஜி. பிரபு நீங்க வந்து பிரணத்தி யார் பண்றாங்கன்னு பார்த்துட்டு அந்த ஸ்கிரீன் ஷேர் பண்ணிட்டு நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க பிரபு. நான் ஒரு 10 நிமிஷத்துல ஜாயின் பண்ணிக்கிறேன். ஓகே. தமிழ் L3 ஜூலை. மாதாஜி, சாந்தி மாதாஜி, யாராவது பிரணயத்தை வாசிக்கிறீங்களா? விஜயலட்சுமி மாதாஜி வாசிக்கிறோம் பிரபு. வாசிங்க. வாசிக்கிறீங்களா? வாசிங்க. ராதா மாதவா பாட்டு படிட்டாங்களா நீலு மாதாஜி? பாடியாச்சு. அதுக்காகவே 2 நிமிஷம் முன்னாடி வந்திருக்காங்க நீலு மாதாஜி. நேத்து சான்ஸ் கிடைக்கலன்னு. நான் படிக்கிறேன் பிரபு. ஓம் பிரபு நமோ நான் பகவதே. இன்னொன்னு சொல்லணும்னு நினைச்சேன். இன்னைக்கு திலகா மாதாஜிக்கு நான் கூப்பிட்டு இருந்தேன். அவங்க வந்து எல்லாரையும் கேட்டாங்க. நீலு மாதாஜியை பத்தி மெயினா கேட்டாங்க. அவங்க நம்ம கூட L2 கம்ப்ளீட்டா முடிச்சுட்டாங்க. L3 ஸ்ரீ ஈஷோபனிஷத் வரைக்கும் வந்தாங்க. ஏதோ ஃபேமிலியோட இதனால அவங்களால வர முடியல. பிள்ளைங்க படிக்கிறாங்க அதுன்னு எல்லாரையும் அவங்க கேட்டதா சொன்னாங்க பிரபு. விஜயலட்சுமி மாதாஜி முடிச்சிட்டாங்களா? ரிலேட்டட் டு இவங்க இல்லையா? அவங்க மாதாஜி அது இல்ல, உடம்பு நல்லா இல்லன்னு ஹாஸ்பிட்டல் போனதுனால வர முடியல உபதேசாமிர்தத்துல. அப்புறம் பக்தி ரசம் உங்களை சொல்லல மாதாஜி, உங்களை சொல்லல. திலகவதி மாதாஜி சொல்றேன். திலகம் மாதாஜி ஒருத்தவங்க இருந்தாங்க இல்லையா? நானும் ஆப்சென்டா இருந்தேனே, ஒரு வாரம் ஆப்சென்டா இருந்தேன் இல்லையா ஹாஸ்பிட்டல்ல மருந்து. அதுல இருந்து அதுக்கப்புறம் நீங்க வந்துட்டீங்க. உங்களுக்கு ப்ராப்ளமே இல்ல. அவங்க வந்து சொன்னாங்க 13 நம்ம முடிச்சிட்டோமே. 14 தானே பிரபு? இன்னைக்கு 14. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாரி மாதாஜி, சொல்லுங்க மாதாஜி, கண்டினியூ பண்ணுங்க. யாரு? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிர அந்தஸ்ய ஞானாஞ்சலசலாகயா சக்ஷுருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேகம் ஸ்ரீ குரோஹ ஸ்ரீதபத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ஸ்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம்ஸ்ச. ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்த ராதா காந்த நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சா கல்பதருப்யश्च கிருபா சிந்துப்யேவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமணஹிதாய ச ஜகத்ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. நமோ மகாவதன்யாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாமே கௌரத்விஷே நமக. குரவே கௌரச்சந்திராய ராதிகாயை ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத்பக்தாய நமோ நமக. மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே கிரிம் கிருபா தமகம் வந்தே பரமானந்த மாதவம். ஸ்ரீ குரும் தீனதாரணம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். நம பங்கஜநாபாய நம பங்கஜமாலினே நம பங்கஜநேத்ராய நமஸ்தே பங்கஜங்கிரயே. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாச்சய நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. நமக ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ணபிரஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த ஸ்வாமின் நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ शून्यवादी पाश्चात्य देशतारिणे. नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्. शृण्वतां स्वकथः कृष्णः पुण्यश्रवणकीर्तनः हृदित्यन्दः स्तोहै अभद्राणि विदनोति सुहृत्सतां नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवया भगवती
भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तसात्विकम्। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण माता जी, हरे कृष्ण प्रभु जी। அத்தியாயம் 14 யார் படிக்க போறீங்க? மாதாஜி, யாருமே வாயை திறக்க மாட்டேறீங்க. மாதாஜி மாதாஜி வருவாங்க, சொல்லுவாங்க. இல்லையே, கொஞ்சம் படிச்சுட்டு இருங்கன்னு சொல்லல. அதான் மாதாஜி சாகர் படிங்க, சார் யாராவது ஒருத்தர் படிங்க. ஒரு நிமிஷம் அதை வந்துட்டேன், படிங்க அதான் படிச்சுட்டு இருங்கன்னு சொன்னாங்க. படிங்க மாதாஜி, யாராவது ஒருத்தர் படிங்க பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. பக்தி செய்வதற்கான தகுதிகள். பக்தி, ஞானம் மற்றும் துறவு என்னும் இவை இரண்டும் பக்தி தொண்டில் ஒருவன் முன்னேறுவதற்கு முக்கியமானவை என்று அறிஞர்கள் பரிந்துரை செய்கின்றனர். ஆனால் இது உண்மையன்று. கிருஷ்ண உணர்வில் கால் பதிப்பதற்கு ஆதாரமாக ஆரம்பத்தில் ஞானமும் துறவும் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. ஆனால் இறுதியில் அவையும் நிராகரிக்கப்படுகின்றன. பக்தி தொண்டானது அத்தொண்டினை செய்வதின் உணர்வு அல்லது விருப்பத்தை சார்ந்திருக்கின்றது. ஒழுக்கத்தை தவிர அதற்கு வேறொன்றும் தேவையில்லை. மனயூகம், அதனால பக்திக்கு மெயினா என்ன, வேற ஒண்ணுமே இல்லை. வெறும்னா அந்த ஒழுக்கமா இருக்கிறது தான் அதுக்கு வேண்டியது. மனயூகம் மற்றும் யோகாசனத்தின் செயற்கை பயிற்சிகள் உலக மாசிலிருந்து விடுதலை பெறுவதற்கு சாதகமானவை என்று தேர்ந்த பக்தர்கள் கருதுகின்றனர். ஆனால் அவையும் ஒருவன் மனதினை மேலும் மேலும் கடினமாக்குகின்றன. பக்தி தொண்டின் வளர்ச்சி பெற அவை ஒருபோதும் உதவுவது இல்லை. ஆகையால் இவ்வழிமுறைகள் பகவானின் உன்னத அன்பு தொண்டில் ஈடுபடுவதற்கு சாதகமானவை அன்று. கிருஷ்ண உணர்வு என்னும் பக்தி தொண்டே உண்மையில் பக்தி வாழ்வில் வளர்ச்சி பெறுவதற்கான ஒரே வழிமுறை ஆகும். பக்தி தொண்டு மனதுக்கு நிறைவு தருவது இருக்கும் அனைத்தின் காரணமாகவும் பயனாகவும் இருப்பவர் முழுமுதற் கடவுள் ஒருவரே. பரிபூர்ண அவரை அணுகுவதற்கு பரிபூர்ணமான பக்தி தொண்டே மேற்கொள்ளப்பட வேண்டும். இது பகவத்கீதையில் பகவானால் இவ்வாறு உறுதி செய்யப்படுகின்றது. பக்தி தொண்டின் மூலமே ஒருவனால் என்னை அறிந்து கொள்ள முடியும். நீ எனது பக்தன், ஆதலால் இந்த ரகசியத்தை நான் உனக்கு எடுத்துரைப்பேன் என்று வேத ஞானம் எனும் இறுதியில் பரமபுருஷ பகவானை அறிவதாகும். பக்தி தொண்டு என்பது இறையுலகில் நுழைவதற்குரிய வழிமுறை ஆகும். இது ஆதாரபூர்வமான சாஸ்திரங்கள் அனைத்தினாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இருக்கின்றது. மனயூகிகள் பக்தி தொண்டு வழிமுறையை புறக்கணிக்கின்றனர். அவர்கள் தத்துவ ஆராய்ச்சியில் மற்றவர்களை தோற்கடிக்க முயற்சிப்பதால் பக்தி தொண்டின் ஆனந்தத்தில் வளர்ச்சி பெற தவறுகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரே நிமிஷம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது படிக்கட்டும் மாதாஜி? இதோ ராஜேஸ்வரி மாதாஜி இருக்காங்க, படிக்கட்டும் மாதாஜி. 130 pages starting. படிக்கட்டும். ஸ்ரீமத் பாகவதம் படிங்க மாதாஜி. ராஜேஸ்வரி மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிக்கிறீங்களா? ஸ்ரீமத் பாகவதம் படிக்கிறேன். ஸ்ரீமத் பாகவதம் 11ஆம் காண்டம் 20ஆம் அத்தியாயம் 31வது ஸ்லோகத்தில் கிருஷ்ணர் கூறுகிறார், அன்பிற்குரிய உத்தவனே, எனது தொண்டில் உளப்பூர்வமாக ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு தத்துவார்த்த யுகமும் செயற்கை துறவும் பயனளிப்பதில்லை. ஒருவன் எனது பக்தனாகும் பொழுது அவன் உலக இன்பத்தை துறப்பதனால் உண்டாகும் பயன்களை தானே எய்த பெறுவதோடு முழு மெய்ப்பொருளை அறிவதற்கு தேவையான குணமும் பெறுகிறான். பக்தி தொண்டில் வளர்ச்சி பெறுவதால் உண்டாகும் பயன் இதுவே ஆகும். ஒரு பக்தன் இருளில் இருக்க மாட்டான், ஏனென்றால் பகவான் அவனுக்கு தனி கருணை புரிந்து அவனது அகத்திலிருந்து அவனை ஒளிபரச் செய்கிறார். ஸ்ரீமத் 11ஆம் காண்டம் 20ஆம் அத்தியாயம் 32, 33வது ஸ்லோகத்தில் பகவான் உத்தவரிடம் மேலும் கூறுகிறார், அன்பு நண்பனே, பலன் தரும் செயல்கள்
தவங்கள், தத்துவ ஞானம், துறவு, யோக சித்தி, தானம் போன்ற புண்ணிய செயல்களினால் உண்டாகும் பயன்களை எனது அன்பு தொண்டில் பற்று வைத்திருக்கும் எனது பக்தர்கள் தாமே எய்த பெறுகின்றனர். இப்பக்தர்கள் தொண்டினை தவிர வேற எதையும் விரும்புவதில்லை. எனது பக்தன் சொர்க்கத்துக்கு செல்வது போன்ற பௌதீக நன்மையை வேண்டினாலும் அல்லது வைகுண்டத்திற்கு செல்வது போன்ற ஆன்மீக நன்மையை வேண்டினாலும் எனது காரணமற்ற கருணையினால் அவனது ஆசைகள் அனைத்தும் மிக எளிதாக நிறைவேற்றப்படும். உண்மையில் கிருஷ்ண உணர்வில் வளர்ந்து கொண்டிருக்கும் ஒருவனிடம் உலக இன்பத்தின் மீது பற்று இருந்ததென்றால் தேர்ந்த ஆன்மீக குருவின் உபதேசத்தின் கீழ் தொடர்ந்து செய்யப்படும் பக்தி தொண்டினால் அவன் தனது மனப்பான்மையிலிருந்து விரைவில் விடுபடுவான். சீலரூப கோஸ்வாமி ஒருவன் உலகின்பத்தில் பற்று வைத்தல் கூடாது என்றும் மாறாக கிருஷ்ணருடன் தொடர்புடையதெல்லாம் இன்பம் அளிப்பது என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் பரிந்துரைக்கிறார். சான்றாக உண்பது என்பது அத்தியாவசியமான ஒன்று. ஒருவன் தனது நாவின் சுவையை திருப்திப்படுத்துவதற்காகவே ருசியான உணவுகளை விரும்புகிறான். ஆகவே இவ்விஷயத்தில் ஒருவன் தனது நாவின் திருப்திக்காக அல்லது கிருஷ்ணரின் திருப்திக்காக சுவையான உணவுகள் தயாரித்து அவற்றை அவருக்கு அர்ப்பணிக்க வேண்டும். இதுவே பற்றின்மையாகும். சுவையான உணவுகள் தயாரிக்கப்பட்டு அவை கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கப்படவில்லை என்றால் அவற்றை ஒருவன் உண்ணக்கூடாது. கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கப்படாத எதையும் ஏற்றுக்கொள்ளாது புறக்கணிப்பதே உண்மையான துறவாகும். இத்துறவினால் ஒருவன் தனது புலன்களின் தேவைகளை திருப்திப்படுத்தும் திறனுடையவனாகிறான். எல்லாவற்றையும் உலகியல் என்று தவிர்க்க முயலும் அருவவாதிகள் கடுமையான தவங்களை மேற்கொள்ளலாம். ஆனால் அவர்கள் பகவானுக்கு தொண்டு செய்யும் வாய்ப்பினை இழந்து விடுகின்றனர். ஆகவே அவர்களின் துறவு நிறைவு பெறுவதற்கு போதுமானதன்று. பக்தி தொண்டுடன் தொடர்பில்லாத செயற்கை துறவினை பின்பற்றி அருவவாதிகள் மீண்டும் கீழே விழுந்து மாசு அடைந்ததற்கு ஏராளமான எடுத்துக்காட்டுகள் உள்ளன. இன்றும் கூட பரம்பரையாக சந்நியாசிகள் அல்லது துறவிகளான பற்றின்மையாளர்கள் பலர் இருக்கின்றனர். அவர்கள் வெளியில் ஆன்மீக வாழ்க்கையை உண்மையானதென்றும் உலக வாழ்க்கை பொய்மையானதென்றும் கூறுகின்றனர். இவ்வாறு அவர்கள் உலகை துரத்தல் என்றொரு செயற்கை நாடகம் ஆடுகின்றனர். எனினும் அவர்கள் பக்தி தொண்டின் முனையை எட்ட முடியாத காரணத்தினால் தங்கள் லட்சியத்தை அடைவதில்லை. அதனால் அவர்கள் மீண்டும் பொதுநல சேவை, அரசியல் கிளர்ச்சி என்னும் உலகியல் செயலுக்கேற்ப திரும்பி வருகின்றனர். உலகை பொய் என்று கூறி துறவு பூண்டு மீண்டும் உலகிற்கே திரும்பி வந்த சந்நியாசிகளுக்கு ஏராளமாக சான்றுகள் இருக்கின்றன. காரணம் அவர்கள் தங்கள் உண்மையான அடைக்கலத்தினை பகவானின் தாமரை திருவடிகள் இடத்தில் வேண்டி பெறாததே ஆகும். பகவானின் பக்தி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாருக்குன்னா வாய்ப்பு கொடுங்க மாதாஜி மத்தவங்களுக்கு. ஓகே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம். தேங்க்யூ சோ மச் மாதாஜி. சோ 14வது அத்தியாயம் நம்ம பார்த்திருக்கோம். தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ 14வது அத்தியாயம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பக்தி செய்வதற்கான தகுதிகள் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சோ ஞானமும் துறவும் நம்மள பக்தி தொண்டுல முன்னேற்றுவதற்கான முக்கியமானது அப்படின்னு சில அறிஞர்கள் சொல்றாங்க. ஆனா அது உண்மை இல்லை அப்படின்னு இங்க நமக்கு புரோபாதர் கொடுத்திருக்கார். சோ கிருஷ்ண உணர்வில் நம்ம உள்ள வரணும் அப்படின்னாக்கா அதுக்கு ஞானமும் துறவும் தேவை அப்படின்றத காட்டிலும் பக்தி தான் மிகவும் முக்கியமான ஒன்று. பக்தி பாவனை இல்லாம நாம கிருஷ்ண உணர்வுல அடியெடுத்து வைக்க முடியாது அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஏன் அப்படின்னாக்கா இந்த மன யூகத்தின் மூலமாக ஸ்பெக்குலேஷன் தத்துவமாக இல்ல நமக்கா ஒரு இன்சைட்ஸ் இருக்குன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மன யூகத்தின் மூலமாகவோ அல்லது இந்த யோகாசன பயிற்சிகள் தியானத்தின் மூலமாகவோ நம்ம இந்த உலக மாசுகள்ல இருந்து விடுபட முடியாது. அதுவும் கலியுகத்துல நம்மளால கொஞ்ச நேரம் கூட அமைதியா இருக்கவே முடியல. அந்த சமயத்துல எப்படி நாம இந்த யோகாசனத்துல மனதை கட்டுப்படுத்தி 8 விதமான அஷ்டாங்க யோகத்தெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். சோ இதெல்லாம் நம்மள மனதை கட்டுப்படுத்துவது என்பது முடியாத காரியம் இந்த கலியுகத்துல பாக்குறோம். சோ எது சாத்தியம் அப்படின்னாக்கா பக்தி தொண்டு, மனதை சரியான ஒரு விஷயத்துல நாம ஈடுபடுத்துறது எது அப்படின்னாக்கா பக்தி தொண்டு அப்படின்றதான் நம்ம இங்க பாக்குறோம். பகவான் நம்ம பகவத்கீதையில படிச்சிருக்கோம், ஞானிகளும் கூட என்ன அடையறாங்க. ஆனா அது அனைத்தை காட்டிலும் பக்தர்கள் ரொம்ப உயர்ந்தவர்கள் அப்படின்றத சொல்லியிருக்காரு. இப்படி இந்த யோகிகளை காட்டிலும் மிகவும் உயர்ந்தவர்கள் பக்தர்கள். அதுதான் கடைசி ஸ்லோகமாக இருக்கும் அஷ்டாங்க யோகத்துல நம்ம பார்க்கிறோம். சோ பக்தி தான் மற்ற 2 விஷயங்களை விட உண்மையானது. அப்ப நம்ம அதுக்கு நம்மள எப்படி நம்மளை தயார்படுத்திக்கணும் அப்படின்றதான் நம்ம இங்க பார்க்கிறோம்.
இல்லையா? அவரை பரிபூரணமானவர், பகவான் பூரணமானவர். எப்படி பரிபூரணமானவர், எல்லா விஷயங்களும் பூரணமா இருக்கு. அப்ப அது எதால சாத்தியப்படும் அப்படின்னா பக்தி தொண்டினால் மட்டுமே பகவானை பரிபூரண நிலையில நாம புரிந்து கொள்ள முடியும் அப்படின்றத சொல்றார். பகவான் என்ன பகவத்கீதையை பத்தி அர்ஜுனனுக்கு சொல்றார், நீ என்னுடைய நண்பன், அதுவும் இல்லாம பொறாமையற்றவன்றதுனால நான் இந்த வேத ஞானத்தை உனக்கு சொல்றேன், ரகசியமான ராஜகுஹ்ய ராஜ வித்யான்னு பார்த்தோம் இல்லையா, மிக மிக ரகசியமான ஞானத்தை உனக்கு சொல்றேன் அப்படின்னு. வேதங்கள் வேதைஷ்ட சர்வேர் அகம்பேத வேத்யோ. சோ வேதங்களின் மூலமாக நாம புரிந்து கொள்ளப்பட வேண்டியவரும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே அப்படின்றதான் நம்ம இங்க பார்க்கிறோம் இல்லையா? சோ பக்தி தொண்டு மட்டுமே இறை உலகில் நுழைவதற்கு உண்டான வழிமுறைகள். நம்மளால ஒரு சூரியன் அவரை பார்க்கவே நமக்கு கஷ்டமா இருக்கு. ஆனா பகவான் விஸ்வரூப தரிசனத்தை வந்து அர்ஜுனுக்கு காட்டும் போது பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் வந்தா ஒருவேளை உங்களுடைய அந்த உடம்புல இருந்து வரக்கூடிய தேஜஸ்க்கு வந்து ஈக்குவல் ஆகலாம் அப்படின்னு. சோ இதை எப்படி பார்க்க முடிஞ்சது அர்ஜுனனால அப்படின்னாக்கா, பகவானுடைய கருணையினால அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த தெய்வீக பார்வை. சோ இது எப்படி சாத்தியம்? அகெயின் அவர் வந்து என்னுடைய நண்பன், பொறாமையற்றவன்றதுனால உனக்கு அந்த ஞானத்தை வழங்குகிறேன் அப்படின்றதெல்லாம் சொல்றார். சோ பக்தி தொண்டு மட்டுமே இந்த இறை உலகில் ஆன்மீகத்தில் நுழைவதற்கு ஒரு வழிமுறை அப்படின்றத சொல்லப்பட்டிருக்கு. நிறைய சாஸ்திரங்களுக்கும் இதுக்கு பிரமாணங்கள் இருக்கு அப்படின்றதையும் நம்ம பார்க்கிறோம். சோ இந்த தத்துவவாதிகளும் இந்த யோகிகளும் என்ன பண்றாங்க அப்படின்னாக்க, மாயாவாதிகளும் என்ன பண்றாங்க, பக்தி தொண்டு வழிமுறையை அரிதே வந்து அவங்க புறக்கணிக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஆனா அவங்க மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து அதுல தோல்வியை தான் அடைகின்றார்கள். பக்தி தொண்டு மட்டுமே நித்தியமான ஆனந்தத்தை தரக்கூடியது அப்படின்னு மாதாஜி வாசிச்சது போல 11வது காண்டம் 20வது அத்தியாயம் 31வது ஸ்லோகத்துல என்ன சொல்றார், அங்க வந்து உத்தவருக்கு வந்து பகவானுக்கும் உத்தவருக்கும் நடக்கக்கூடிய கான்வர்சேஷன், அதுல வந்து சொல்றார், என்னுடைய தொண்டில் பக்தி தொண்டில் உளப்பூர்வமாக ஈடுபட்டிருப்பவர்களுக்கு தத்துவார்த்த யூகமும் செயற்கை துறவும் பயனளிப்பதே இல்லை. யோகிகளும் ஞானிகளும் செய்யக்கூடிய இந்த விஷயங்கள் பயனளிப்பதே கிடையாது. அதுல பக்தர்களுக்கு இன்ட்ரெஸ்டும் கிடையாது. சோ ஒருவன் எனது பக்தனாகும் பொழுது, எப்ப நம்ம உண்மையாக தூய்மையாக பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யறோமோ அப்ப அவன் இந்த உலக இன்பத்தை துறப்பதினால் உண்டாகும் பயன்களை தானே எய்தப் பெறுவதோடு முழு மெய்ப்பொருளை அறிவதற்கு தேவையான ஞானமும் அவரிடத்துல இருக்கு. சோ எப்ப நாம முழுமையாக பகவானுக்கு பக்தி தொண்டு செய்கின்றோமோ அப்ப இந்த பௌதிகமான பற்றெல்லாம் நம்ம விட்டு போயிடுது அப்படின்றத பார்க்கலாம். இப்ப நம்ம எல்லாரும் ஒரு நிலையில இருப்போம் இல்லையா? சோ நம்ம இஸ்கான் வர்றதுக்கு முன்னாடி நமக்கு வேற வேற விதமான ஆசைகள் இருக்கும். என்னது, நிறைய புடவை வாங்கணும் மாதாஜிஸ்க்கு, இல்ல சின்ன சின்னதா கூட இருக்கலாம். ஆனா இப்ப பக்தியில நம்ம வர வர என்ன ஆகுது அப்படின்னாக்கா, அந்த பௌதிகமான பற்று நம்மளை விட்டு போகும். எத்தனை பேர் இதை ஃபீல் பண்ணிருக்கீங்க? இப்ப நேத்து நான் அந்த கதையில சொன்னதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த சரி நமக்கு வந்து அந்த யாரோ சொல்றாங்க பக்தியில தான் மாதாஜி போகுது, பக்தியில தான் போகுது. பக்தி பண்ண ஒரு இதுதான் உந்துதல் தான் இருக்க, வெளியே வேற எதுவுமே இல்ல. நேத்து அந்த கதை நான் சொன்னேனே, அந்த அந்த மதுரையில போய் அந்த திருமாங்கல்யம் போனதுக்கு காரணம், நமக்கு ரொம்ப அதுல சென்டிமெண்ட் இல்லையா, அதை நம்ம கழட்டவே மாட்டோம். சோ அது எதையோ மனசுல அப்படியே அதை கழட்டணும்னு தோணவே கிடையாது. அதனால அங்க போய் அது காணாம போனதுக்கு அப்புறம் இப்ப எதுலயுமே இன்ட்ரெஸ்டே இல்ல. ஓகே, அது ஒரு மாதிரியான சென்டிமெண்ட், அதுல ஒரு அட்டாச்மெண்ட், நம்ம அது கழட்டவே கூடாது அப்படின்ட்டு. ஆனா அங்க போய் அது காணாமே போயிடுச்சு. அப்போ நிறைய பேர் சொன்னாங்க, ஏதோ ஒரு விஷயத்துல வரக்கூடிய தடங்கள் இந்த மாதிரி போச்சு அப்படின்னு நினைச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து ஒரு ப்ராக்டிஸும் கூட இருக்காமா. ஸோ கணவருக்காக ஏதாவது நம்ம பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த பழைய இதை நம்ம அங்க போட்டுட்டு புதுசா அவங்க வந்து இது பண்ணுவாங்க அப்படின்னு. சோ அந்த மாதிரி ஒரு இது நடந்ததா நினைச்சுக்கோங்க சடங்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னாங்க. சோ அது இழக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அது மேல ஏதோ ஒரு பற்று. இப்ப வந்து அப்படி தோணவே இல்லை. இப்ப வந்து ரொம்ப சகஜமாயிடுச்சு. அது இல்லாம நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நமக்கு வந்து பக்திக்கு வர்றதுக்கு முன்னாடி அது மேல ரொம்ப பற்றா இருக்கும். ஆனா இதுல வந்ததுக்கு அப்புறம் நம்மளுக்கு ஆச்சரியமா இருக்கும், அதெல்லாம் நம்ம விட்டுட்டோம் இல்ல, அந்த மாதிரி எல்லாம் நமக்கு தோணும் இல்லையா? இப்ப மாதாஜியும் பிரபுஜியும் சொன்னது போல நிறைய விஷயங்கள் இப்ப பக்தி மட்டும்தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான, எப்ப நமக்கு வந்து பக்தர்களோட சங்கத்துல இருக்கலாம், காலையில எப்போ அவங்களோட கிளாஸ் அட்டென்ட் பண்ணலாம், கேள்விகள் கேட்கலாம், டவுட்ஸ் வருது, அதெல்லாம் அந்த மாதிரி நம்மளுடைய செயல்கள் போயிடுச்சு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இந்த மாதிரி எப்ப நம்ம பக்தியில வந்துட்டோமோ ஆட்டோமேட்டிக்கா நம்ம அந்த பற்றெல்லாம் நம்மளை விட்டு போயிடுது. செயற்கையாக துறவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
அஷ்டாங்க யோகத்துல நம்ம பாக்குறோம் இல்லையா, ஒரு நிலை அவங்க போயிட்டே இருக்கும்போது மனசை வலுக்கட்டாயமா புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி ரொம்ப பிரயத்தனம் பண்ணணும். சாத்தியம் எப்போது சாத்தியம்? எப்ப நமக்கு நிறைய ஆயுட்காலம் இருக்கோ, சத்தியுகத்துல எல்லாமே தூய்மையாக இருந்து மனதை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இருந்தது. ஆனா இந்த கலியுகத்துல எல்லாமே குறைவுடையதாக இருக்கு. வாழ்நாள் குறைவுடையதா இருக்கு. எந்த ஒரு செயல்களுமே தூய்மையாகவே இல்லை. என்ன சுத்தி இருக்கிறது எதுவுமே தூய்மையாகவே இல்லை. அப்படி இருக்கிற சமயத்துல மனதை ஒருமுகப்படுத்துவது என்பது ரொம்ப கடினம். அதை மீறி நான் மனதை ஒருமுகப்படுத்தி இந்த தியானத்துல இருக்கேன்னா அது செயற்கை தன்மை கொண்டதாக இருக்குது அப்படின்றதையும் நம்ம இங்க பார்க்கலாம். சோ இங்க பக்தி தண்டால் வளரக்கூடிய வளர்ச்சி, அதுல வரக்கூடிய பயன் என்ன அப்படின்னா, நம்மளுடைய இந்த பௌதிக களங்கங்கள் அதற்குன்னு தனியா நம்ம பிரயத்தனம் பண்ண வேண்டாம், மெனக்கிட வேண்டாம். அது ஆட்டோமேட்டிக்கா உண்மையா பக்தி தொண்டு பண்ணோம்னா இந்த பௌதிக களங்கங்கள் நம்மை விட்டு போயிடும். சோ இது பக்தன் இருளில் இருக்க மாட்டான். ஏனென்றால் பக்தி தொண்டின் வளர்ச்சி பெறுவதால் உண்டாகும் பயன் இதுவே. ஒரு பக்தன் இருளில் இருக்க மாட்டான். ஏனென்றால் பகவான் அவனுக்கு தனி கருணை புரிந்து அவனது அகத்திலிருந்து அவனை ஒளிபெறச் செய்கின்றார். ஹரி ஹரி போல். சோ பகவான் கஷேத்திரஜ்ஞ விபாக யோகம் நம்ம பார்த்தோம் இல்லையா, நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் பகவான் இருக்கார். அவரே பரம உரிமையாளர், பரம அனுபவிப்பாளர். நம்ம நினைச்சுட்டு இருக்கோம் நம்ம தான் அனுபவிக்கிறோம். அதுக்காக நம்ம அனுபவிக்கிறது எல்லாமே பௌதீகம் சார்ந்ததாக இருந்தது அப்படின்னாக்கா அது தற்காலிகமானது. ஆனா ஆன்மீகத்துல பகவானோட நித்தியமான அந்த இதுல இருக்கும்போது அந்த அன்பு பரிமாற்றம் வேறு விதமாக இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அது மட்டும் இல்ல, இன்னும் என்ன சொல்றார்? அன்பு நண்பனே, பலன் தரும் செயல்கள், தவங்கள், தத்துவ ஞானம், துறவு, யோக சித்தி, தானம் போன்ற புண்ணிய செயல்களினால் உண்டாகும் பயன்களை எனது அன்பு தொண்டில் பற்று வைத்திருக்கும் எனது பக்தர்கள் தாமே இதை பெறுகின்றார்கள். ஹரி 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 போல். நமக்கு பஞ்சராத்திர விதிகள் அப்படின்னு இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் 5 விதமான கடமைகள் செய்யணும்னு. ஆனா எப்போ ஒருத்தவங்க கிருஷ்ண பக்தியில முழுவதுமாக இறங்கியிருக்காங்களோ அப்ப அவங்களுக்கு இந்த மத்த கடமைகள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சோ நம்ம தவம் செய்யறதுனால வரக்கூடிய இதா இருக்கலாம், பலன்களா இருக்கலாம், துறவு, யோக சித்தி மேற்கொள்ள, இதன் மூலமாக வரக்கூடிய புண்ணியங்கள் எல்லாம் பக்தி செய்யும் போது தானாகவே நம்மை வந்தடைகின்றது அப்படின்னு பாக்குறோம். இந்த பக்தர்கள் தொண்டினை தவிர வேற எதையுமே விரும்புவதில்லை. பக்தர்கள் விமுக்தியை தான் விரும்புறாங்க. நம்ம தான் பிறப்பு இறப்பு சுழற்சியில இருந்து ஒரு முடிவுக்கு வரணும், கிருஷ்ணலோகத்துக்கு போகணும், அவருக்கு இது பண்ணணும். பக்தர்களுடைய பாவம் எப்படி இருக்கு அப்படின்னாக்கா, நீ என்ன நரகலோகத்துல இட்டாலும் பரவாயில்ல கிருஷ்ணா, உனக்கு எப்பவுமே நான் பக்தி தொண்டு செய்து கொண்டிருக்க வேண்டியும் அந்த பாவத்தை எனக்கு கொடுக்கணும். அதுதான் பக்தர்களுடைய நிலையாக இருக்கு. ஏன்னா நான் என்ன செய்தால் என்னுடைய கிருஷ்ணர் சந்தோஷப்படுவார். சோ அவர் சந்தோஷப்படுறதுக்கு நான் என்னெல்லாம் செய்யணும், அதுதான் பக்தி தொண்டு. கோபியர்களுடைய எண்ணம் அதுவாக இருந்தல்லவா, அது போல. சோ அதனாலதான் அவங்க உயர்ந்த பக்தர்களுடைய நிலையில நாம வச்சிருக்கோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இருக்காங்க அவங்க ஆல்ரெடி. இந்த பக்தர்கள் தொண்டினை தவிர வேற எதுவுமே விரும்ப மாட்டார்கள். எனது பக்தர்கள் சொர்க்கத்துக்கு செல்வது போன்ற பௌதீக நன்மையை வேண்டினாலும் அல்லது வைகுண்டத்திற்கு செல்வது போன்ற ஆன்மீக நன்மையை வேண்டினாலும் எனது காரணமற்ற கருணையினால் அவனது ஆசைகள் அனைத்தும் மிக எளிதாக நிறைவேற்றப்படும். நான் பார்த்திருக்கோம் இல்லையா, பகவானுக்கு உண்மையான பக்தி தொண்டு செய்யும் போது நமக்கு என்ன வேணும் என்ன வேணான்றது அவருக்கு தெரியும். அவரே பரமபிதா. அப்போ எனக்கு இந்த விஷயங்கள் தான் வேணும் அப்படின்னு நம்ம அவர்கிட்ட முறையிட வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம தூய்மையா பக்தி தொண்டு செய்யும் போது எது நமக்கு தேவைன்றதை அவரே அருளுகின்றார் அப்படின்னு பார்க்கலாம். நமக்கு 2 விதமான நன்மைகளும் கிடைக்குது. அதுல பௌதிகமான ஆன்மீகமான 2 விஷயங்களுமே நமக்கு கிடைக்குது. பௌதிகமா எதுக்கு நம்ம முக்தி தானே, அந்த முக்தியை போய் நம்ம எப்படி பௌதிகம் சொல்றோம்? ஆமா, அதுல எனக்கு முக்தி வேணும், நான் திருப்பி பிறப்பு சுழற்சியில வரவே கூடாது, 5 விதமான முக்தி, அவரை மாதிரியே நான் மாறுறது, அவருக்குள்ளார புகுறது, அவர் இருக்கக்கூடிய லோகத்துல இருக்கிறது, அவர் மாதிரியே எத்தனை ஆபரணங்களோட இருக்குது, அவருடைய சக்தியோடு நான் இருக்கிறது, இந்த மாதிரி 5 விதமான முக்திய அதை கூட பக்தர்கள், அது கூட பௌதிகமான இச்சை அப்படின்னு நீங்க சொல்லப்பட்டிருக்கு. ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. எனது பக்தன் சொர்க்கத்துக்கு செல்வது போன்ற பௌதிக நன்மையை வேண்டினாலும் அதுவும் கிடைக்கிறது, வைகுண்டத்திற்கு போறது. நம்ம துருவ மகாராஜுடைய சரித்திரத்தை நம்ம பார்த்தோம். அவர் தியானம் பண்ண வரும்போது என்ன பாவத்துல வரார்? உத்தான பாதர், அவருடைய தந்தையை விட பிரஜாபதி, அவருடைய தந்தையை விட பெரிய ஒரு நிலைக்கு போனோம்னு தான் அவர் தவம் பண்ண வர்றார். ஆனா எப்ப பகவானுடைய திருப்பாதத்தை பார்த்துட்டாரோ அப்பத்துல இருந்து அவருக்கு அந்த பௌதிக ஆசையெல்லாம் போயிடுச்சு. ஒண்ணுமே கேட்க தோணல. அவரை பார்த்ததுக்கு அப்புறம் என்ன தோணும்? ஒண்ணுமே கேட்க தோணல. இருந்தாலும் பகவான் என்ன பண்றாரு? ஏதாவது கேளுன்னா அவர் சொல்றாரு, எனக்கு இன்னுமே கேட்கவே தோணல அப்படின்னு. அப்ப அவர் என்ன சொல்றார்? இருந்தாலும் அவருக்கு அவருடைய அந்த சங்கின் மூலமாக அவருக்கு ஆசீர்வாதம் செய்து அனைத்து உன்னதமான ஞானத்தையும் கொடுத்து அவருக்கு துருவ நட்சத்திரம்
நட்சத்திரம் எல்லா 14 லோகங்களும் அந்த ஊழி காலத்துல மொத்தமா அழிஞ்சு பகவானுடைய அவ்யக்தமா போயிடும், பகவானுக்குள்ள போய் ஒடுங்கிடும். ஆனாலும் துருவ நட்சத்திரம் அழியாது, அது நித்தியமா சாஸ்வதமா இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ அவர் அதை வேண்டி வரவே இல்லை. ரொம்ப அதை கொடுத்ததுக்கு அப்புறம் வெட்கி தலைகுனின்றாராம் துருவ மகாராஜ். அது ஸ்ரீமத் பாகவத்துல ரொம்ப அழகா படிப்போம். அதுக்கு அது அது என்ன இவ்வளவு ஒரு பௌதிகமான ஒரு விஷயம் ஆயிடுத்தே, பகவானை பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒண்ணுமே தேவையில்லை அவர் சொல்றாரு. இருந்தாலும் பகவான் என்ன பண்றார், என் குழந்தை எதை நினைச்சுதானே என்கிட்ட வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அவருக்கு அதை ஆசிர்வதிக்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ பகவான் ரொம்ப கிளியரா சொல்றார், என்னுடைய பக்தன் எதை வேண்டி வந்தாலும் அதை நான் அருள் பாலிக்கின்றேன் சொல்றார். உண்மையில் கிருஷ்ண உணர்வில் வளர்ந்து கொண்டிருக்கும் ஒருவனிடம் உலக இன்பத்தின் மீது பற்று இருந்ததென்றால் தேர்ந்த ஆன்மீக குருவின் உபதேசத்தின் கீழ் தொடர்ந்து செய்யப்படும் பக்தி தொண்டினால் அவன் தனது மனப்பான்மையிலிருந்து விரைவில் விடுபடுவான். நம்ம இதை இப்ப பார்த்தோம் இல்லையா, இப்பெல்லாம் எங்களுக்கு பக்தி பண்ண மட்டும்தான் தோணுது. எல்லாருமே இதை நம்ம அனுபவிச்சிருப்போம். அந்த பக்தியில முன்னேற முன்னேற அது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இப்ப நமக்கு பசிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். பசிக்குதுன்னு போது அது ஒரு உணர்வு இல்லையா, பசிக்குது. அதை நம்ம சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் நான் என்னோட இது நம்ம அதை ஃபீல் பண்றோம், என்னோட பசி போயிடுச்சு அப்படின்னு ஃபீல் பண்றோம். அது போல பக்தியில நாம முன்னேற முன்னேற நமக்கே அந்த உணர்வு வரும், ஓகே நம்ம சரியான ட்ராக்ல தான் போயிட்டு இருக்கோம் அப்படின்னு. ஸோ யார் ஒருத்தருக்கு பௌதிகமான விஷயத்துல பற்று இருந்தது அப்படின்னா, சரியான அதிகாரப்பூர்வமான குரு சீட பரம்பரையிலிருந்து வந்த ஒரு ஆச்சாரியரிடத்துல நாம அவங்களுக்கு சரணாகதி செய்து அவங்களுடைய வழிகாட்டுதல் கீழே நம்ம பக்தி செய்ய செய்ய இந்த பௌதிகமான விஷயங்கள் நம்ம விட்டு அகன்று ஓடிவிடும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஸோ இங்க ஸ்ரீல ரூப கோஸ்வாமி என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, ஒருவன் புலனின்பத்தில் பற்று வைத்தல் கூடாது, மாறாக கிருஷ்ணருடன் தொடர்புடைய அனைத்தும் இன்பம் அளிப்பதுவே என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஸோ அந்த புலன் சார்ந்த விஷயங்கள், பௌதிகமான விஷயங்களை பற்று இல்லாம ஸ்ரீ கிருஷ்ணருக்கு ரிலேட்டடா எது இருக்கோ அதுதான் நமக்கு இன்பம் அளிக்கும் அப்படின்னு அவங்க ஏற்றுக்கொள்ள வேண்டும். சோ உண்பது என்பது அத்தியாவசியமான ஒன்று, உண்மைதான் இல்லையா? ஆனா அத என்னோட நாக்கோட சுவைக்காகன்னு இல்லாம பகவானுக்கு அதை அர்ப்பணம் பண்ணி அதை நாம ருசியா எடுத்துக்கணும். பகவானுடைய பிரசாதமாக அதை எடுக்கும்போது அது மிகவும் ருசியாக மாறுது. சோ தன்னுடைய நாவின் திருப்திக்காக இல்லாம கிருஷ்ணரோட திருப்திக்காக சுவையான உணவுகள் தயாரித்து அவற்றை அவருக்கு அர்ப்பணிக்க வேண்டும், அதுவே பற்றின்மையாகும். ஸோ நம்ம எவ்வளோ பெரிய சயின்ஸ் இதுல இதா இருக்கு நம்ம பார்க்கலாம். இப்பெல்லாம் பாருங்க, நம்ம எங்க பார்த்தாலும் தடிக்கு விழுந்தா ஒரு கிளினிக் இருக்கு. நம்மளோட லைஃப் ஸ்டைல் எவ்வளோ மாறி போயிடுச்சு, நம்ம கண் கூட பாக்குறோம். நம்மளோட தாத்தா பாட்டி அவங்க கிட்ட இருக்கிற ஸ்ட்ரென்த் கூட நம்ம கிட்ட இல்லை. அவங்களோட காலம் வரைக்கும் நம்மளால இருப்பமான்னு கூட தெரியல. ஏன்னா ஆயுட்காலம் அப்படியே நமக்கு 50 வயசு 20-25 வயசுல கூட ஹார்ட் அட்டாக் உடனே அவங்க இறந்து போறாங்கன்றதையும் நம்ம பார்க்கலாம் இல்லையா? சோ நம்ம இங்க எவ்வளவு தெளிவா சொல்லப்பட்டிருக்கு, சாத்வீகமான உணவுகள் இதெல்லாம் சொல்லியாச்சு. அந்த உணவுகளை சமைக்கும் போது நம்மளுடைய பாவம் எப்படி இருக்கணும்னு சொல்லியாச்சு. அந்த பாவத்துல நம்ம பிரசாதம் செய்து ரெடி செய்து அதை பகவானுக்கு நைவேத்தியம் செய்து அந்த அந்த பிரசாதத்தை நம்ம எடுக்கும்போது நம்ம ஃபுல்லா பியூரிஃபை ஆகுறோம் அப்படின்னு. ஒரு தடவை பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் கிட்ட பக்தர்கள் சொன்னாங்களாம், எங்களுக்கு ரொம்ப பிரச்சனையா இருக்கு, இங்க நிறைய பக்தர்களுக்குள்ள நிறைய வேறுபாடு இருக்கு, அந்த மாதிரி எல்லாம் அவங்க சொல்லும்போது அப்ப பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் சொன்னாங்களாம், அந்த பிரசாதம் ரெடி பண்றோம் இல்லையா, அந்த அந்த இடத்தையும் அதை யாரு பண்றாங்களோ அவங்க பியூரிஃபை இருந்தாங்க அப்படின்னாக்கா அது எல்லாமே கரெக்ட் ஆயிடும். அது 100க்கு 100 உண்மை. நம்ம இப்போ ஹோட்டல்ல போய் சாப்பிடுற பழக்கம் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய நோய் அந்த விஷயங்கள்லாம் வருது. ஏன்னா அவங்க எப்பவுமே பிசினஸ் மைண்டோட இருக்கிறதுனால அந்த மாதிரியான பாவத்துல உணவு அதை நாம சாப்பிடுறோம். அது நமக்கு எத்தனையான விதமான விளைவுகளை ஏற்படுத்துதுன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ பிரசாதம் ரெடி பண்ணும்போது கூட நாம கிருஷ்ணருக்காக நம்ம இதை பண்றோம். அந்த பாவம் என்னென்னவோ சண்டை சச்சரவுகளோட இருந்துச்சு அப்படின்னாக்கா அந்த வீடு ஃபுல்லா அப்படியே ஒரு நரகமாவே மாறிடுது. சோ நம்ம எப்ப கிருஷ்ணரை மத்தியில் வைத்து அவரை மையமாக வைத்து நம்மளுடைய செயல்கள் இருக்கின்றதோ அப்ப நாம என்ன பண்றோம், தூய்மை அடைகின்றோம், பகவானை நாம உணர முடியும். பார்க்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் கிருஷ்ணமயமாக இருக்கு, பக்தியில நாம முன்னேற முடியுது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அவருக்கு அர்ப்பணித்த உணவுகளை எடுக்கும் போது அங்க பாத்தீங்கன்னா என்னுடைய பௌதீகமான இச்சை இல்லாம பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டதை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்ற அந்த இது நமக்கு வருகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
இப்படிப்பட்ட துறவினால் ஒருவன் தனது புலன்களின் தேவைகளை திருப்திப்படுத்தும் திறனுடையவனாக இருக்கின்றான். எல்லாவற்றையும் உலகியல் என்று தவிர்க்க முயலும் அருவவாதிகள் கடுமையான தவங்களை மேற்கொள்ளலாம். அருவவாதிகள் என்ன சொல்றாங்க? அருவம், பகவானுக்கு ரூபம் இல்லை, அரூபம். சோ பகவானுக்கு ரூபம் இல்லைன்னு சொல்றாங்க. அப்படிப்பட்டவர்களை அருவவாதிகள் சொல்றோம். அவங்க என்ன பண்றாங்க? அவருக்கு ரூபம் இல்லை, அந்த ஒரு ஒளி கட்டுரை, அது மேல நான் வந்து தியானம் பண்றேன் அப்படின்னு கடுமையா தவங்களை செய்யறாங்க. ஆனா அவங்க பகவானுக்கு தொண்டு செய்யும் வாய்ப்பினை இழந்து விடுகின்றார்கள். ஏன்னா பகவானுக்கு ரூபம் இருக்கிறது நினைச்சாதானே அவங்க திருவடியிலிருந்து திருமுடி வரைக்கும் வந்து அவரு அனுபவிச்சு அவருக்கு வந்து எல்லா நவவித பக்தி தொண்டு சொல்றோம் அதெல்லாம் செய்ய முடியும். நவவித பக்தி தொண்டுல இருக்கக்கூடிய அந்த உண்மையான ஆனந்தம் வெறுமனே மெடிடேஷன் பண்றதுனால வருமானா இல்ல. அது போல அது சரியான புரிதலா அப்படின்னாக்கா அதுவும் இல்லை. அது மட்டும் இல்லாம இந்த கலியுகத்துல இது சாத்தியமான்றது அதுவும் கிடையாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அவங்களுடைய துறவு நிலை நிறைவு பெறுவதற்கு போதுமானதே கிடையாது. அதாவது எல்லா ஸ்டிமுலேஷனும் இருக்கு இங்க, ரொம்ப ஸ்டிமுலைஸ் இருக்கு, நிறைய ஸ்டிமுலே இருக்கு. அந்த ஸ்டிமுலேனா என்னது? நம்ம தூண்டக்கூடிய காரணிகள். அதுக்கு மத்தியில இருந்து கொண்டு நாம என்ன பண்றோம்? நம்ம வந்து புலன்களை கட்டுப்படுத்தி ஒழுங்கான ஒரு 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 பாதையில நம்ம போறதுன்றது வந்து பெரிய விஷயம். அவங்கதான் உயர்ந்தவர்கள். சோ பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா இத்தனை நிறைய மைண்ட் சேஞ்ச் பண்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. இதுக்கு நடுவுல அவங்க வந்து பக்தி தொண்டுல நிலைச்சிருக்கிறது வந்து பெரிய விஷயம். அதான் நம்ம சொல்றோம், கலியுகத்துல பக்தர்களோட சங்கத்துல இருப்பதே வந்து ஒரு பெரிய தவம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஆனா இங்க இந்த யோகிகள் என்ன பண்றாங்க? எங்கேயும் சப்தம் இல்லாம தனியா ஒரு இடத்துல போறாங்க. அங்க ஸ்டிமுலேயே கிடையாது, அவங்களுக்கு வந்து தூண்டக்கூடிய எந்த ஒரு விஷயமே இல்லையே. அங்க அவங்க எல்லாத்தையும் மனதை ஒருநிலைப்படுத்தி பண்றாங்கன்னா அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. பக்தி தொண்டு தான் பெரிய விஷயம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஓகே, இன்னும் கூட பரம்பரையாக சன்னியாசிகள் அல்லது துறவிகளான பற்றின்மையாளர்கள் பலர் இருக்கின்றார்கள். அவர்கள் வெளியில் ஆன்மீக வாழ்க்கை உண்மையானதென்றும் உலக வாழ்க்கை பொய்மையானதென்றும் கூறுகின்றார்கள். இவ்வாறு அவர்கள் உலகை துரத்தல் என்ற ஒரு செயற்கை நாடகம், சகாஜியாக்கள் அப்படின்னு சொல்றோம், உலகை துறக்கிறதுன்ற மாதிரி ஒரு செயற்கையா ஒரு நாடகம் ஆடுறாங்க அப்படின்றத சொல்றார். அவர்கள் பக்தி தொண்டின் முனையை எட்ட முடியாத காரணத்தினால் தங்கள் லட்சியத்தை அடைவதில்லை. நம்ம வாழ்க்கையோட லட்சியம் என்ன? நமக்குள்ளார உறங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலை, நான் எனக்கும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் உள்ள உறவை புதுப்பித்துக் கொள்வதற்காக நமக்கு கிடைச்ச ஒரு வைல்ட் கார்டு தான் வந்து இந்த மனித பிறவி அப்படின்றத நம்ம அங்க பார்க்கலாம். அப்ப இத சரியாக பக்தர்களோட சங்கத்துல இருந்து குருவோட வழிகாட்டுதலின் கீழே பக்தியில நாம செலுத்தும் போது நாம அந்த பகவானுக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய உறவை புரிந்து கொள்ள முடிகின்றது. அதன் மூலமாக பக்தி தொண்டு செய்ய முடிகின்றது. பக்தி தொண்டு பக்தி தொண்டு பக்தி தொண்டு மட்டுமே. சோ அது செய்யறதுனால மட்டும்தான் நாம இந்த பௌதீக பந்தத்துல இருந்து விடுபட முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ உலகை பொய் என்று கூறி துறவு பூண்டு மீண்டும் உலகிற்கே திரும்பி வந்த சன்னியாசிகளுக்கு ஏராளமான சான்றுகள் இருக்கின்றன. இப்ப கூட கலியுகத்துல நம்ம எத்தனை பேரை பாக்குறோம், பெரிய சுவாமிகள் பெரிய சன்னியாசின்னு சொல்றாங்க, ஆனா அவங்க வேற வேற விஷயமான இதெல்லாம் மாட்டிக்கிறாங்கன்றதையும் நம்ம பார்க்கலாம். அவர்கள் தங்கள் உண்மையான அடைக்கலத்தினை பகவானின் தாமரை திருவடிகளிடத்தில் வேண்டி பெறாததே ஆகும். ஜடபரதருடைய கதை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அவ்வளவு ஒரு சிரேஷ்டமான ரிஷி, ராஜ ரிஷி, ராஜாங்கத்தெல்லாம் ஆண்டு முடிச்சு அவங்க அந்த 4 ஆசிரமத்தை ஃபாலோ பண்றாங்க இல்லையா? பிரம்மச்சரியம், கிரகஸ்த வாழ்க்கை, வானப்பிரஸ்தம். சரி, நான் ஒரு காட்டுக்கு போய் நான் வந்து பகவானை நினைச்சு தியானம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வர்றார். ஆனாலும் என்ன ஆகுது அப்படின்னாக்கா அங்க பக்தர்களுடைய சங்கம் இல்லை. சோ அத என்ன ஆகுது அப்படின்னாக்கா அவர் வீழ்ச்சி அடைகின்றார். ஒரு மானை பார்த்து அது மேல இருக்கக்கூடிய அதீதமான கருணையினால அவர் அங்க வீழ்ச்சி அடைகின்றார்ன்றதை நம்ம பார்க்கலாம். பகவானின் பக்தி தொண்டுக்கு பயன்படக்கூடிய, இப்ப நம்ம இதுலயே எத்தனை பேர் இருக்கோம்? இப்ப எத்தனை பேர் இருக்கும்? 18 பேர் இருக்கும். இப்ப யாராச்சும் ஒருத்தர் வரலன்னா உடனே நம்ம போன் பண்ணி கேட்கிறோம் இல்லையா? நீலு மாதாஜி வரல, உடனே இன்னொரு நாள் விஜயலட்சுமி மாதாஜி போன் பண்ணி அவங்க கேட்டாங்க, நான் அவங்களை கூப்பிட்டேன், அவங்க வரல, உடம்பு முடியல, ஏதோ நம்ம அந்த அந்த ஒரு இதுல இருக்கும். இப்ப அதே மாதிரி நமக்கு என்ன பண்றோம், ஒருத்தவங்களை விட்டுட்டு நம்ம வந்து போறது இல்லை. பக்தின்னு போகும்போது அந்த டீமா நம்ம போறோம் இல்லையா? அந்த குரூப்பா பக்தர்கள், உண்மையான பக்தர்கள் ஒருத்தவங்களை விடணும்னு ஆசைப்படுறதே கிடையாது. ஏன்னா அதுதான் வந்து நம்மளுடைய சுபாவம் கூட. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை எப்படி திருப்திப்படுத்த முடியும்?
நம்ம வந்து அந்த உறங்கிய நிலையில இருக்கமே அதை புதுப்பித்துக் கொள்வதற்காக யாரெல்லாம் வந்து ஹெல்ப் பண்றாங்களோ அவங்க வந்து ரொம்ப பிரியமானவர்கள். நம்ம லாஸ்ட் டைம் கூட ஒரு கதை பார்த்தோம் இல்லையா? ஒரு குழந்தை தவறி போயிடுச்சு அப்படின்னாக்கா அந்த குழந்தைய மீண்டும் அதுக்கு நீங்க என்னதான் பொருட்கள் வாங்கி கொடுத்தாலும், அது கேட்குற டாய்ஸோ ஸ்வீட்ஸோ என்னென்னமோ அது கேட்குதுன்னு நீங்க வாங்கி கொடுத்தா கூட அந்த குழந்தைக்கு வந்து முழுமையான ஆனந்தம் கிடைக்காது. அந்த குழந்தையை மீண்டும் தன்னுடைய பெற்றோர்களிடத்துல சேர்க்கும் போது அந்த குழந்தைக்கு உண்மையான ஆனந்தம் கிடைக்கும். அது போல கிருஷ்ண பக்தியத்துல ஒரு நிருபர் கேட்கும்போது பிரபுபாத சொன்னாருன்ற கதை நம்ம பார்த்தோம். ஸோ கிருஷ்ண பக்தி இயக்கத்துல நாம என்ன பண்றோம் அப்படின்னா, நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த டார்மன் ஃபார்ம்ல இருக்கக்கூடிய உறங்கிய நிலையில இருக்கக்கூடிய கிருஷ்ண பக்தியை புதுப்பித்துக் கொள்வதற்கான ஒரு இதுதான் நம்ம பார்க்கிறோம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஸோ பகவானின் தாமரை திருவடிகளிடத்தில் சரணாகதி பண்றதுதான் வந்து உண்மையான நம்மளுடைய சுபாவம். பகவானின் பக்தி தொண்டுக்கு பயன்படக்கூடிய எதையும் ஒருவன் துறக்கக்கூடாது. எதெல்லாம் வந்து பக்தி தொண்டுக்கு சிரேஷ்டமாக இருக்கோ அதை துறக்க கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் வந்து பக்தி தொண்டோட ரகசியம். கிருஷ்ண உணர்வு மற்றும் பக்தி தொண்டில் வளர்ச்சி பெறுவதற்கு பயன்படும் எதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எதெல்லாம் எனக்கு வந்து அதுதான் பிரபுபாதர் சொல்லியிருக்காரு இல்லையா? ஆல்வேஸ் ரிமெம்பர் கிருஷ்ணா, நெவர் ஃபர்கெட் கிருஷ்ணா. எந்த விஷயம் எனக்கு வந்து கிருஷ்ண பக்தியில கொண்டு செலுத்துமோ அதை நான் விடவே கூடாது. எது வந்து எனக்கு வந்து கிருஷ்ண பக்தியில உதவி பண்ணுமோ அதை நான் உடனே ஏற்றுக்கொள்ள வேண்டும் சொல்லப்பட்டிருக்கு. நமது இன்றைய கிருஷ்ண பக்தி இயக்கம் வளர்ச்சி பெறுவதற்காக நாம் பல்வேறு இயந்திரங்களை பயன்படுத்துகின்றோம். அவை தட்டச்சு பொறிகள், நிறைய கம்ப்யூட்டர்ஸ், டெஸ்க்டாப், நிறைய விஷயங்களை வந்து நம்ம பயன்படுத்துறோம் இல்லையா? ஸோ இதெல்லாம் எனக்கு கிருஷ்ண பக்தி இயக்கத்துக்கு உதவி செய்கின்றது. ஸோ அதை நாம உபயோகிச்சுக்கலாம். இப்ப கூட ரீசெண்டா நம்ம பார்த்தோம்னா ஏஏனாலே கொஞ்சம் பயமா தான் இருந்துச்சு. ஆனா இப்ப ரீசெண்டா அந்த ஏஏ அசிஸ்டட் டூல்ல போய் பார்த்தோம்னா நமக்கு என்ன நினைக்கிறோமோ, பிரபு வந்து பேட்ச் 5 இப்ப நமக்கு என்ன பேட்ச் போயிட்டு இருக்கு? பேட்ச் 60, 61 போயிட்டு இருக்கு. அது இங்கிலீஷ்ல. அந்த யூடியூப் லைவ வந்து நம்ம வந்து இதை வந்து ஃபீட் பண்ணோம் அப்படின்னா அவரோட லெக்சர்ல இருந்து அழகா கிளாஸ் எடுத்து அந்த அழகா ஸ்லைட் போட்டு அது கொடுத்தது. இப்ப அடுத்த பேட்சுக்கு நம்ம அதை தான் யூஸ் பண்ண போறோம். எல்லா லாங்குவேஜும் வந்து அவரோட பேட்ச் 5ஓட செஷன் என்ன எடுத்தாரோ அதுல இருந்து கிரியேட் பண்ண பிபிடியை தான் நம்ம உபயோகப்படுத்துறோம். ஸோ நம்ம வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக திங்க் பண்ணோம். இப்போ நம்ம இருக்கிறது டிஜிட்டல் ஏரா. ஸோ இதில் என்னென்ன விஷயங்கள்லாம் ஸ்ரீ கிருஷ்ணருடைய பக்தியை மற்றவங்களுக்கு எடுத்து சொல்றதுக்கு உதவி செய்கின்றதோ அதெல்லாம் நம்ம உடனே ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா வி ஹாவ் டு ரன் அலாங் வித் த டைனமிக் சொசைட்டி. அப்போ அந்த சொசைட்டியை வந்து என்ன இதில் போதோ அந்த பாவத்தில் நம்மளும் போக வேண்டியதாக இருக்கு. ஸோ பௌதீக நாகரிக வளர்ச்சியை கண்டிக்கும் நீங்கள் ஏன் உலகியல் பொருட்களை பயன்படுத்துகின்றீர்கள் என்று கேட்கின்றனர். சிலர் கேட்குறாங்க, நீங்க தான் எப்பவும் ஆன்மீகம் அதுன்னு சொல்றீங்களே, இந்த பௌதிகமான விஷயம் வந்து நம்மள வேற இதுல ஈடுபடுத்துன்னு சொல்றீங்களா, அதை ஏன் நீங்க பயன்படுத்துறீங்கன்னு கேட்கறாங்க. ஏன்னா இதுதான் ஆன்சர். எதெல்லாம் எனக்கு கிருஷ்ண பக்திக்கு உதவுகின்றதோ அதை நான் சிரேஷ்டமாக உபயோகப்படுத்துவேன். எதெல்லாம் அதுக்கு உதவவில்லையோ அதை நான் என்ன பண்ணணும், விட்டு துறந்து விட வேண்டும் என்றதை நம்ம அவங்க பார்க்கலாம். சோ மக்கள் எதை செய்தாலும் அதை கிருஷ்ண உணர்வில் செய்ய வேண்டும் என்றுதான் நாம் சொல்லுகின்றோம். பிரபுபாதர் சொல்றார், நாங்க வந்து பௌதீகம் ஆன்மீகம்ன்றதை விட நீங்க என்ன பண்ணா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை திருப்திப்படுத்துறதுக்காக இது செய்ய முடியுமா, ஓகே அதை செய்யுங்கள், அதுதான் சொல்றாங்க. இதே அடிப்படையில் தான் பகவத்கீதையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் பக்தி தொண்டில் அவனது போர் திறமைகளை எல்லாம் பயன்படுத்தும்படி அறிவுறுத்துகின்றார். நீ ஒரு செயல்படும் கருவியாக மட்டும் ஒரு அர்ஜுனா, நீ வந்து போர் புரி அப்படின்னு சொல்ற. சொன்னதுக்கு அப்புறம் அர்ஜுனர் என்ன பண்றார், சிறமேற்கொண்டு அந்த செயலை செய்யறாருன்னு பார்க்கலாம். நாங்களும் இந்த இயந்திரங்களை கிருஷ்ணரின் தொண்டுக்காக பயன்படுத்துகின்றோம். அர்ஜுனன் கிருஷ்ணர் சொன்ன உடனே செய்தார் இல்லையா, அது போல நாங்களும் இதை உபயோகப்படுத்துறோம். கிருஷ்ணருக்கான இது போன்ற உணர்வில் அல்ல, கிருஷ்ண உணர்வின் அடிப்படையில் நாங்கள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கின்றோம். சோ என்ன என்ன விஷயம் வந்து கிருஷ்ண பக்தி இயக்கத்துக்கு உதவுகின்றதோ அதெல்லாம் நாங்க ஏற்றுக்கொள்கின்றோம் அப்படின்னு பிரபுபாதர் இங்க தெளிவா வந்து சொல்லிட்டார். கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் வளர்ச்சிக்காக தட்டச்சு பொறி பயன்படும் என்றால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கோ அதை நம்ம ஏற்றுக்குவோம். இப்ப அசிஸ்டட் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ அது வந்து ஈவன் இன் ஃபியூச்சர் நமக்கு தெரியாது, இந்த ரோபோட்டிக் திங்ஸ் எல்லாம் நிறைய வருது இல்லையா, அந்த ரோபோட்டிக்ஸ் திங்ஸ் நம்ம கிருஷ்ண பக்தி இயக்கத்துக்கு உதவுது அப்படின்னாக்கா கண்டிப்பா அதை நம்ம ஏற்றுக்கொள்வோம். நம்ம நினைச்சே பார்த்ததில்ல. ஜஸ்ட் இமேஜின் பண்ணுங்க, ஒரு பிபிடி ரெடி பண்ண ஒரு கண்டென்ட்டுக்கு எவ்வளவு நேரம் எடுக்கும், அதை நம்ம யோசிக்கணும். அதுல இருந்து அந்த கம்ப்ளீட் கண்டென்ட்ல இருந்து கான்செப்ட் எடுக்கணும், எடுத்து இதை தான் நம்ம வந்து சொல்லணும், அதுக்கேற்ற மாதிரி பிக்சர்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி கூகுள்ல போய் சர்ச் பண்ணி இல்ல டிராயிங் பண்ணது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணும். நாட் ஈவன் 15 மினிட்ஸ் அந்த அந்த கண்டென்ட் நம்ம போட்ட அடுத்த நிமிஷத்துல அவர் என்ன பேசுறாரோ அது அப்படியே சாராம்சமாக அந்த கண்டென்ட் ஃபுல்லா வந்துருச்சு.
ப்ரொவைடட் நம்ம அதை ஒரு தடவை செக் பண்ணணும். மேக்சிமம் அந்த இது எல்லாமே வருது. இருந்தாலும் சில அதுக்கும் ஒரு ப்ரொவிஷன் வச்சிருக்காங்க, ஃபில்ட்ரேஷன். அதுல போய் இஸ்கான் ரிலேட்டட் திங்குன்னு நம்ம ஃபீட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது உலகம் ஃபுல்லா இருக்கிற கண்டென்ட்டை கொடுக்கல. இஸ்கான் ரிலேட்டடா யாரெல்லாம் என்னென்னலாம் பிக்சர்ஸ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அது மாடிஃபை பண்ணி கொடுக்குது. நமக்கு அதுதானே வேணும் இல்லையா? ஒரு 3 லாஸ்ட் டைம் ஒரு மாதாஜி வந்து ஷேர் பண்ணாங்க. அந்த பிரபுஜி அழகா அந்த 3D டைமென்ஷன்ல வந்து அந்த கண்டென்ட் ரெடி பண்ணியிருந்தாராம். ஸோ நான் இதே விஷயத்த நான் கத்தி கத்தி சொன்னாலும் பக்தர்கள் வந்து எடுத்துக்கிறது வந்து ரொம்ப சந்தேகம்தான் இத்தனை பேர்ல. இப்ப இந்த வீடியோ போட்ட உடனே 3D டைமென்ஷனோடது என்னாச்சு, எல்லாரும் இன்ட்ரெஸ்டா நான் வந்து ஒரு 3 மணி நேரமா கத்தி சொல்ற ஒரு விஷயத்த 3 நிமிஷத்துல அவங்க எடுத்துக்கிட்டாங்க. எப்படி சாத்தியம்னா இது நம்ம இருக்கிற சொசைட்டி அப்படி இருக்கு. நம்ம இருக்கிறது வந்து டிஜிட்டல் நேரா. அப்ப அவங்களுக்கு இதுதான் பிடிக்குது அப்படின்னாக்கா ஓகே, அந்த வழியிலே போய் நம்ம கிருஷ்ண பக்தி இயக்கத்துக்கு உதவுற மாதிரியான செயல்களை நம்ம செய்ய வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஓகே, கிருஷ்ணரே எல்லாம் என்பது எங்கள் பார்வை. பிரபுபாதர் சொல்றார், கிருஷ்ணரே காரணமும் பயனுமாக இருக்கின்றார். அவர்தான் வந்து காரணகர்த்தா, அவர்தான் வந்து எஃபெக்டும் கூட, பயனும் கூட. எங்களுக்கு என்று எதுவுமே கிடையாது. கிருஷ்ணரின் பொருட்கள் அவருடைய தொண்டிற்கு பயன்படுத்தப்பட வேண்டும். இதுவே எங்கள் பார்வை. பிரபுபாதர் தெளிவா சொல்லிட்டார். இங்க படைக்கப்பட்டிருக்க அனைத்தும் அவர்கிட்ட இருந்துதான் வந்துச்சு. அவரே ஆதி மூலம். அப்ப அதை உபயோகப்படுத்தி மீண்டும் அவருக்கே நாம வந்து பக்தி தொண்டு செல்றது தப்பு ஒண்ணும் இல்லையே. சோ அதுதான் எங்களுடைய பார்வை. அதுக்காக நாம பக்தி தொண்டு விதிமுறைகளை புறக்கணிக்க வேண்டுமென்றோ அல்லது குறிப்பிடப்பட்டுள்ள ஒழுங்குமுறை விதிகளுக்கு கீழ்ப்படிய மறுக்க வேண்டுமென்றோ பொருள் அல்ல. அப்படி அந்த மாதிரி தவறா போக வேண்டாம். பக்தியின் ஆரம்ப நிலையில் ஆன்மீக குருவினால் ஒழுங்குமுறைப்படுத்தப்பட்ட எல்லா விதிகளையும் ஒருவன் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். ஏற்றுக்கொள்வதோ அல்லது புறக்கணிப்பதோ எப்போது ஒழுங்குமுறை விதிகளின் அடிப்படையிலேயே இருக்க வேண்டும். நம்ம எதை ஏற்றுக்கொள்கின்றோமோ அது பிரபுபாதர் நமக்கு கொடுத்ததாக இருக்கணும். எதை நம்ம விடுறோமோ அதுவும் நமக்கு பிரபுபாதர் கொடுத்ததாக இருக்க வேண்டும். எதை தள்ளலாம் அல்லது எதை கொள்ளலாம் என்பதற்கு ஒருவன் தன்னிச்சையாக ஒரு கருத்தினை உருவாக்கி கொள்ள கூடாது. சோ அதிகாரப்பூர்வமான குரு சீட பரம்பரையிலிருந்து வந்த ஆச்சாரியரோட வழிகாட்டுதல்ல தான் நாம இதை செய்யணும். கிருஷ்ணரின் புறத்தோற்றமாக விளங்கும் ஆன்மீக குருவானவர் ஹரே கிருஷ்ணா. சோ நாம பகவானுக்கு என்ன சேவை செய்யணும்ன்றத நம்மளுடைய குருவுக்கு செய்யும் போது, காலையில நம்ம குரு ஆர்த்தி பண்றோம் இல்லையா, சம்சார தாவா. சோ அதை செய்யும் போது என்ன ஆகுது, அதை அப்படியே அவர் ரெசிப்ரோகேட் பண்றார். கண்ணாடி மாதிரி அவருக்கு நாம் செய்யக்கூடிய அனைத்து பக்தி தொண்டையும் அவர் வந்து பகவானுக்கு சொல்றார். ஏன்னா அவர் தான் வந்து பகவானுடைய ரெப்ரசன்டேட்டிவ். சோ முழுமுதற் கடவுளின் சார்பாக ஒரு பக்தனுக்கு கட்டளையிட மிகவும் மிகவும் தேவையாவார். யாரு? பகவான் சார்பாக நம்மள சரியான விஷயத்துல, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூட நம்மள வந்து என்ன பண்ணுவாராம், பாவம்ட்டு நம்மள விட்டுருவாரு. ஆனா குரு மண்டையிலே கொட்டி சரியா போ, இதுதான் சரியான வழி, இப்படித்தான் போகணும் அப்படின்னு கைப்பிடிச்சு கூட்டிட்டு போவார் இல்லையா? அதனால குரு கிருஷ்ணரை விட முன்னாடி நமக்கு தேவையானவர் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ குரு ஏராளமான செல்வங்களையும் ஏராளமான அடியவர்களையும் பெற்றதுனால் சுய கட்டுப்பாட்டினை இழந்து விடக் கூடாது. இப்ப நம்ம டாபிக் மெயினா போறோம். என்ன நம்மளோட டாபிக்? பக்தி செய்வதற்கான தகுதிகள். சோ குரு கிட்ட வந்து நிறைய செல்வமோ இல்ல பக்தர்களோ வந்துட்டாங்கன்னா அவங்க சுய கட்டுப்பாட்டை ஒருபோதும் இழக்கக்கூடாது. ஒரு உண்மையான குரு ஒருபோதும் அப்படி ஆக மாட்டார். ஒரு உண்மையான குரு என்ன பண்ணுவார்? அதை செய்ய மாட்டார். சில சமயம் முறையாக அங்கீகரிக்கப்படாதவரோ அல்லது தானே ஆன்மீக குருவாக நியமித்து கொண்டவரோ ஏராளமான செல்வங்களையும் அடியவர்களையும் பெற்றதனால் சுய கட்டுப்பாட்டினை இழந்து விடலாம். சில சமயம் அவங்க என்ன பண்ணலாம்? சுய கட்டுப்பாட்டை இழந்து விடலாம். ஆனால் அவருடைய பக்தி தொண்டு தரமுடையதாக இராது. இது போன்ற சாதனைகளால் ஒருவன் சுய கட்டுப்பாட்டினை இழந்து விட்டான் என்றால் அவனுடைய பக்தி தொண்டு தளர்ச்சி அடைந்து விடும். சோ எப்ப நமக்கு வந்து ஒழுங்கு விதிகளை ஃபாலோ பண்ணல அப்படின்னாக்கா அங்க வந்து பக்தியில முன்னேற்றம் இருக்காது. ஒருவன் தன்னை சீட பரம்பரையின் ஒழுங்குமுறை விதிகளுக்கு உட்படுத்திக் கொள்ள வேண்டும். சோ அதனால நமக்கு என்ன சீட பரம்பரையில கொடுக்கப்பட்டிருக்கோ அந்த விதிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணணும். இயற்கையாகவே தூய்மை பெற்றிருக்கும் கிருஷ்ண உணர்வுடைய ஒருவன் தனது சிந்தனை மற்றும் செயலினால் வேறொரு தூய்மைப்படுத்த முறையினை வளர்க்க வேண்டிய தேவை இல்லை. நமக்கு வந்து ஆல்ரெடி இன்பில்ட் அந்த இது இருக்கு அப்படின்னாக்கா அதுக்கு தனியான சிந்தனைகள் எதுவும் தேவைப்படல. கிருஷ்ண உணர்வில் நன்கு வளர்ச்சி பெற்றிருக்கிறதுனால அவன் எல்லா நற்குணங்களையும் ஏற்கனவே அடைய பெற்றிருப்பதோடு யோகத்திற்கான குறிப்பிட்ட ஒழுங்குமுறை விதிகளையும் யோகாசனத்திற்கான குறிப்பிட்ட ஒழுங்குமுறை விதிகளையும் பின்பற்றுகின்றான். ஒழுங்கு விதிமுறைகளை பக்தர்கள் தாமாகவே பின்பற்றுகின்றார்கள். ஏன்னா அது பக்தியில நமக்கு ஆல்ரெடி சொல்லப்பட்டு, இதுக்கு தனியா நாம வந்து மெனக்கட வேண்டாம். சோ அதனால பக்தி செய்யும்போது ஆட்டோமேட்டிக்கா அதுவும் நம்ம வந்து அஹிம்சையே இதற்கு சிறந்த உதாரணம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க. ஏன்னா பிரபுபாதர் நம்ம கொடுத்திருக்கார் 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ்.
நம்ம அந்த ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸை ஃபாலோ பண்ணும்போது தனியா அங்க ஜீவகாருண்யம் பண்ணணும்னு தேவையில்லை. இதுல எல்லாமே வந்துருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சிலர் சைவ உணவு இயக்கத்தின் மூலம் தூய்மையை நாடுகின்றார்கள். ஆனால் ஒரு பக்தன் இயற்கையிலேயே சைவ உணவு உண்பவன் ஆவான். என்ன பண்றாங்க, நான் டயட் இருக்கணும் தனியா, நான் வந்து எக்ஸசைஸ் பண்ணணும், யோகா பண்ணணும், அதெல்லாம் விஷயங்கள் பண்றாங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம், காலையில எழுந்தோடனே சாண்டிங் பண்றோம், ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ராம ஹரே ராம் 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 ஹரே ஹரே. நாவின் மூலமாக பகவானுடைய நாமத்தை சொல்லும் போது காதுல நம்ம கேட்கிறோம், அது அப்படியே மனசுக்குள்ள போகுது, இதயத்துக்குள்ள. சோ இந்த இந்த ப்ராசஸ் கண்டினியூஸா நடந்துட்டே இருக்கு. அப்ப இதுக்கு வந்து நம்ம மெடிடேஷன் தனியா போகணுமா, தேவையில்லை. பிரசாதத்தை மட்டுமே எடுத்துக்கொள்றதுனால நம்மளோட டயட் பிளான் தனியா நான் வந்து என்னது இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் தனியா நான் ஃபாஸ்டிங் பண்ணுமா, தேவையில்லை. நைட்டு சாப்பிட்டோம், அதோட அடுத்து 12 மணி நேரம் கழிச்சுதான் காலையில நம்ம வந்து பிரசாதம் எடுத்துக்கிறோம் இல்லையா. இந்த புலால் உண்பது, இந்த சாத்வீகமான பொருட்களை மட்டுமே நம்ம பக்தர்கள் விரும்புவார்கள், அதுதான் எடுத்துக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த விதிமுறைகளை ஃபாலோ பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு மற்ற பௌதிகமான நோய்கள் எதுவும் வராது அப்படின்றதையும் நம்ம இங்க பார்க்கிறோம். ஓகே, சோ இந்த விஷயத்துல அவன் தனியே பயிற்சி பெறவோ அல்லது சைவ உணவு இயக்கத்தில் உறுப்பினராவதோ தேவையில்லை, தானாகவே. ஏன்னா பக்தி நம்ம பண்ணும்போது இதெல்லாம் என்னோட குரு சொல்லியிருக்காரு, நான் ஃபாலோ பண்றேன். ஸோ ஆட்டோமேட்டிக்கா அதெல்லாம் நான் அந்த ஒழுங்குமுறை விதிமுறைகளை ஃபாலோ பண்றேன். ஒரு பக்தன் கிருஷ்ண உணர்வினை தவிர வேறு எதையும் பயிற்சி செய்ய தேவையில்லை. இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டுகள் உள்ளன. தேவர்களிடத்தில் நற்குணங்கள் அனைத்தும் தாமாகவே அவனிடம் வளர்ச்சி பெறுகின்றன. என்னென்ன நற்குணங்கள் இருக்கோ தேவர்களிடத்துல நம்ம கிருஷ்ண பக்தி பண்ணும்போது அது தன்னாம நம்ம கிட்ட வந்துரும். உளப்பூர்வமாக சைவர்களாகவோ அஹிம்சாவாதிகளாகவோ பயிற்சி செய்பவர்கள் உலக நோக்கில் நற்குணமுடையவர்களாக இருக்கலாம். ஆனால் இந்த நற்குணங்கள் அவர்கள் பக்தர்களாவதற்கு போதுமானவை அன்று. நான் வந்து நிறைய சேரிட்டி பண்றேன், நல்ல மனசு உடவங்க, சோ நிறைய பேருக்கு நல்லது பண்றேன், அது மட்டும் என்ன வந்து பக்தியில கொண்டு செலுத்தாது. ஒரு சைவன் பக்தனாகவோ அல்லது அஹிம்சாவாதியாகவோ இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒரு பக்தன், ஹரே கிருஷ்ணா, எவ்வளவு கிளியரா சொல்லிட்டேன் பிரபுபாதர், நான் வந்து ஒரு வெஜிடேரியன் பா, டசன்ட் மீன் தட் நான் வந்து ஒரு டிவோட்டியா இருக்கணும்னு தேவை இல்லை. நான் வந்து வெஜிடேரியனா இருக்கலாம், ஆனா கிருஷ்ண பக்தி பண்ணாமையும் இருக்கலாம், பண்ணியும் இருக்கலாம். ஆனால் ஒரு கிருஷ்ண பக்தி செய்யக்கூடிய பக்தன் கண்டிப்பாக என்ன பண்றோம், நம்ம அந்த வெஜிடேரியன் கிருஷ்ணடேரியனை ஃபாலோ பண்றோம். ஐடியலி ஸ்பீக்கிங் நம்ம வெஜிடபிள் ஃபுட் தான் எடுத்துக்கிறோம், அதை வந்து பகவானுக்கு அர்ப்பணம் செய்து அந்த நைவேத்தியத்தை தான், பிரசாதத்தை தான் நம்ம எடுத்துக்கிறோம் இல்லையா. ஸோ அதுதான் வந்து பார்த்தோன்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்கா நம்ம வந்து அந்த விஷயங்களுக்குள்ள வந்துடும். ஸோ இந்த ரொம்ப தெளிவா இங்க ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்க பிரபுபாதர். இது புரியுதுன்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். ப்ரொசீட் பண்ணலாமா? ஹரே கிருஷ்ணா, இருக்கீங்களா எல்லாரும்? ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. இருக்கும் மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு, ஹரே கிருஷ்ணா. இது தொடர்பாக ஸ்கந்த புராணத்திலே ஒரு கதை இருக்கு. என்னன்னு சொல்லப்பட்டிருக்கு, ஒரு வேடம் நாரத முனிவரின் உபதேசத்தினால் பெரிய பக்தனாகி விடுவான். மிருகாரியோட கதை இல்லையா. சோ அவ்வேடன் பக்தனானவுடன் ஒரு எறும்பை கூட கொல்ல மாட்டான். என்ன பண்றாரு, குச்சி குச்சி வர்றாரு. ஏன்பா இப்படி குச்சி குச்சி வர்றேன்னா அவர் சொல்லுவாரு, எறும்பை நான் கொண்டுட்டேன்னா ஒரு மிருகத்தை பாதியா கொண்டு அது துடி துடிக்கிறத பார்த்து சந்தோஷப்பட்ட ஒரு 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 மனுஷன் இல்லையா, ஒரு வேடுவன், மிருகாரி. மிருகத்தை கொன்று அதுல அதை ஒழுங்கா முழுசா கொண்டாச்சும் பரவாயில்ல, அது துடி துடிக்கிறத பார்த்து சந்தோஷப்படுவார். அப்படிப்பட்டவர் ஒரு பக்தனுடைய தூய பக்தனுடைய சகவாசத்தினால அவர் என்ன பண்றாரு, அடுத்த இதுல பக்தி செய்து செய்து அந்த ஒரு எறும்புக்கு கூட தீங்கு நினைக்கணும்னு அவர் நினைக்கலையாம். சோ அது அந்த அற்புதமான மாற்றத்தை பார்க்கிறார். அவனிடம் வேட்டுவ குல நண்பனே, ஒரு எறும்பை கூட நீ கொல்லாதிருப்பது ஒன்றும் அதிசயமானதல்ல. பக்தி மனப்பான்மையில் வளர்ச்சி பெறும் எவன் ஒருவனிடமும் எல்லா நற்குணங்களும் தாமே வெளிப்படுகின்றன. இனி இவ்வளவு தூரம் அப்படி இருந்த எப்படி இருந்தனா இப்படி மாறிட்டேன்னு சொல்றாங்க இல்லையா பௌதிகமா. சோ அப்படி இருந்தவர் இப்படி மாறிட்டாரு அப்படின்னு நம்ம ஆச்சரியமா பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க யாரெல்லாம் பக்தி தொண்டு செய்யறாங்களோ அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் நம்மளை விட்டு விலகி போகுதுன்னு பாக்கலாம். ஒரு பக்தன் ஒருபோதும் பிற துன்பத்திற்கு காரணமாகவே மாட்டான். தூய பக்தன் பரதுக்க துக்கி, எல்லாருடைய துக்கத்தையும் தன்னுடைய துக்கமாக எடுத்துக்கொண்டு செய்யக்கூடியவர்கள் தான் இந்த பக்தர்கள் பார்க்கும். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்கும் ஒருவனிடம் 10 மணி ஆயிடுச்சுன்னா சொல்லுங்க பிரபு, ஹரே கிருஷ்ணா. ஒருவனிடம் உணர்வு தூய்மை, உடல் செயல்களின் தூய்மை, தவங்கள், மன அமைதி எல்லாம் தாமாகவே வெளிப்படுகின்றனவென்று இங்கே உறுதி செய்கின்றார். நம்ம வந்து
பக்தர்களுக்கு உண்டான குணங்கள் எல்லாம் பார்க்கிறோம். அப்ப நான் பக்தி தொண்டு செய்யும் போது அந்த பக்தர்களுக்கு உண்டான குணங்களை நான் வளர்த்து கொள்ள வேண்டும். என்கிட்ட என்னென்ன தவறான குணங்கள் இருக்கோ அதெல்லாம் விடுத்து நான் வந்து பக்தனுக்கு உண்டான குணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். நம்ம படிக்கிறோம், அதை நம்ம செயல்முறையும் படுத்த ஆரம்பிக்கிறோம். அதனால நான் வந்து தூய பக்தன் சொல்லல, நான் ஜஸ்ட் பிராக்டிஸ் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இங்க தூய பக்தர்கள்ன்றது வந்து அது வந்து டோட்டலா டிஃப்ரெண்ட் பிளாட்ஃபார்ம். நம்ம எல்லாமே பக்தர்கள் ஆறதுக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். ஆஹ் எல்லாமேனா உங்க எல்லாரையும் இல்லை, நான் என்ன சொல்லிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தூய பக்தர்கள்ன்றவங்க இந்த வேற நிலை அவங்களோடது. நம்ம வந்து அதே இதை வந்து பிராக்டிஸ் பண்ண முயற்சி பண்றோம். ஸோ 9 விதமான பக்தி தொண்டுகள் உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்க பிரபாத் ஸ்ரீல பிரலாத் மகாராஜ் நம்ம கொடுத்திருக்காரு இல்லையா, நவவித பக்தி தொண்டு. ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம். ஸ்ரவணம் கேட்கறது, கீர்த்தனம் அவருடைய நாம ரூப குண லீலைகளை வந்து பாடுறது, ஸ்மரணம் விஷ்ணு ஸ்மரணம் எப்பவும் அவரோட ஸ்மரணத்துல இருக்குது. இது எப்படி பௌதிகமா நம்ம நிறைய வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். ஓகே, எப்பெல்லாம் நமக்கு கிடைக்குது, டைம் கிடைக்குதோ அப்போ உடனே நம்ம என்ன பண்ணோம், we have to think about கிருஷ்ணருடைய லீலைகளை பத்தி நம்ம இது பண்ணணும். தினமும் காலையில பாகவதம் கிளாஸ் அட்டன் பண்றோம். ஏதோ ஒரு பாயிண்ட் நம்மளை வந்து அதை வந்து நம்மளை மஞ்ச் பண்ண வைக்கும், அதை திருப்பி நம்ம படிக்கணும் அப்படின்னு தோணும். ஸோ அதே மாதிரி அவருடைய லீலைகளை நினைச்சு நம்ம தூய பக்தர்களிடத்துல இருந்து நாம கேட்கும்போது இன்னும் நல்ல பியூரிஃபிகேஷன் ஆகும். அது போல நம்ம என்ன பண்ணணும், பகவானுக்கு சேவை செய்யறது, அவருக்கு திருமூர்த்தி வழிபாடு பண்றது, பிரார்த்திக்கிறது, அவருடைய கட்டளைகளை நிறைவேற்றுறது, தாசிய சக்கிய ஆத்ம நிவேதனம் அப்படின்னு. இந்த மாதிரி ஆயிடுச்ச 10 மணி. 9 விதமான பக்தி தொண்டு இருக்கு. இவை ஒவ்வொன்றுமே ஆற்றல் மிக்கவையாகும். இது எல்லாமே ஆற்றல் மிக்கது. இதை அனைத்தையும் பூர்வமாக நம்மளால பண்ண முடியலனாலும் அதுல ஏதாவது ஒன்றுல நாம ஸ்ரவணம் சோ ஏதாவது ஒண்ணுல மட்டுமாச்சும் நம்ம ரொம்ப கவனமாக அதை செய்ய வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ ஒருவன் ஏதேனும் ஒன்றை ஒருவன் பின்பற்றினால் கூட அவன் தான் விரும்பிய நிறைவு நிலையினை கண்டிப்பாக எய்த பெறுவான். எனக்கு வந்து கேட்கறது ரொம்ப பிடிக்கும்னா வெறுமனே பகவானுடைய நாம ரூப குணலீலைகளை மட்டும் கேட்கறது, வேற எந்த விஷயத்தையும் கேட்கறது இல்லை. யூடியூப் ஷார்ட்ஸோ இல்லை மற்றதையோ கேட்கறது இல்லை. அப்படி உயர்ந்த நிலையில இருக்கும்போது அவங்க ரொம்ப பியூரிஃபை ஆறாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு நிறைவு கிடைக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பகவானின் கீர்த்திகளை கேட்பதில் பற்றுடையவனாகவும் மற்றொருவன் பகவானின் பெருமைகளை ஓதுவதில் பற்றுடையவனாகவும் இருந்தார் என்றால் இருவருமே பக்தி தொண்டில் தாங்கள் விரும்பிய லட்சியத்தை கண்டிப்பாக அடைய பெறுவார்கள். சைத்தன்ய சரிதாமிரதத்தில் இது விளக்கப்பட்டிருக்கு. ஒருவன் பக்தி தொண்டு முறைகளில் 1, 2, 3 அல்லது அனைத்துமே நிறைவேற்றலாம். அதனால் இறுதியில் அவன் பக்தி தொண்டின் நிலை பெறுவது என்பது விரும்பிய லட்சியத்தை எய்த பெறுகின்றான். ஹரே கிருஷ்ணன். சோ இத்தொண்டுகளில் ஏதேனும் ஒன்றினை செய்து எவ்வாறு ஒரு பக்தன் நிறைவு நிலை எய்த பெறுகின்றான் என்பதற்கு சிறந்த சான்றுகள் இருக்கு. ஸ்ரீமத் பாகவதத்தை கேட்டதுனால் ஒன்னொன்னுக்கு நம்ம எக்ஸாம்பிள் பார்த்திருக்கோம் இல்லையா. கேட்டதுனால பரீட்சித் மகாராஜர், சுகதேவ கோசாமி அதை ஓதியதுனால அவருடைய லட்சியம் நிறைவேற்றப்பட்டது. பிரலாத் மகாராஜர் எப்பவும் பகவான விஷ்ணு ஸ்மரணம் சிந்திச்சுக்கிட்டே இருந்தார், அதனால அவர் உயர்ந்த நிலை. யார் வந்து பாத சேவனம் பண்றாங்க, அதிர்ஷ்ட லக்ஷ்மிபதி பகவான். சோ லக்ஷ்மி அவங்களுக்கு வந்து பாத சேவனம் பண்ணிட்டு இருக்காங்க. காரணதகஷாய விஷ்ணு, கர்ப்பதகஷாய விஷ்ணு, சிரோதகஷாய விஷ்ணு பாக்குறோம். கர்ப்பதக கடல்ல அவர் வந்து படுத்துட்டு இருக்காரு, அவருக்கு எப்பவும் பாத சேவனம் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா. அது மட்டும் இல்லாம பிருத்துமன்னர் வந்து கோவில் வழிபாடு பண்றாரு. பிருத்துமன்னர் நம்ம பாக்குறோம் 99 அஸ்வமேத யாகத்தை பண்ணாருன்னு பாக்குறோம். சோ பகவான் நேரடியா வந்து சொல்லிட்டார், வேணாப்பா இந்த 100வது அஸ்வமேத யாகம் பண்ண வேண்டாம். யாரு ஒருத்தவங்க 100 அஸ்வமேத யாகம் பண்றாங்களோ அவங்க வந்து இந்திரனுக்கு இணையான குணங்கள் கொண்டிருக்கிறதுனால அவங்க எலிஜிபிள் கேண்டிடேட். அதனால இந்திரனுக்கு பதவியில வந்து ப்ராப்ளம் வந்துடும். நம்மளோட சேர்க்கு ஏதாவது வந்துருமா, அதனாலதான் அவர் என்ன பண்றாரு, எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்றாரு. சோ அந்த இதை பார்க்கும். பிரார்த்தனைகள் மூலம் அக்ரூரோட வந்து எப்படி வந்து பிரார்த்தனைகள் எப்பவும் பகவான பிரார்த்தனை பண்ணி அவர் வந்து வெற்றடைகின்றார். ராமச்சந்திரமூர்த்திக்கு சேவை செய்தவர் யாரு, ஹனுமன் அப்படின்றத நம்ம பார்த்தோம். நண்பனாக இருந்தவர் அர்ஜுனன். பலி சக்கரவர்த்தி ஆத்ம நிவேதனம் முழுமையாக. இதை நம்ம ஏற்கனவே நிறைய தடவை பார்த்திருக்கிறதுனால நான் ஃபாஸ்டா போறேன். சோ நவவித பக்தி தொண்டு எக்ஸாம்பிள் இங்க பாக்குறோம். பல்வேறு முறைகள் அனைத்தையும் நிறைவேற்றிய பக்தர்களுக்கு பல உதாரணங்கள் இருக்குதுல. சோ இங்க வந்து பாக்குறோம் அம்பரீஷ் மன்னரை பற்றிய ஒரு குறிப்பு இருக்கு. அம்பரீஷ் மகாராஜருடைய கதை நமக்கு தெரியும் இல்லையா. துர்வாச முனிவருக்கும் அம்பரீஷ் மகாராஜருக்கும் வந்து நடந்த அந்த கதை நமக்கு வந்து சொல்லப்படும். சோ ஸ்ரீமத் பாகவதம் பகவானுடைய பக்தர்களுக்கும் அவருக்கும் நடந்த லீலைகளை எடுத்து சொல்லுது, அவங்களுடைய பெருமைகளை சொல்லுது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். பகவானின் கோவிலை சுத்தம் செய்வதில் தனது கரங்களை ஈடுபடுத்தினார். யார் அதை ஈடுபடுத்தினார், அம்பரீஷ் மகாராஜ். அவரோட திருப்புகழை கேட்பதில் தன் செவிகளை ஈடுபடுத்தினார். இப்ப நம்ம நவவித பக்தி தொண்டு பாக்குறோமே, இந்த நவவித பக்தி தொண்டையும் முழுமையாக செய்தவர் யாரு, எல்லா இதையும் செய்தவர் யாருன்னா அம்பரீஷ் மகாராஜர்.
அவர் எப்படி அதை வந்து செஞ்சாரு அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அவரை பத்தி மட்டுமே கேட்கறது, அவரை பத்தி மட்டுமே ஸ்மரணம் பண்றது, அவரை பத்தி எல்லார்கிட்டையும் எடுத்து சொல்றது. ஸோ அவருடைய அவருடைய திருமூர்த்தங்களை பார்க்கறதுக்காக கண்களை பயன்படுத்துறது, காதுகளை வந்து கேட்கறதுக்கு பயன்படுத்துறது, பேசுறதுக்கு அவர் வாய் நாக்கை பயன்படுத்துறது. பகவானின் தூய பக்தர்களுடன் தொடர்பு கொள்வதில் தனது உடலை ஈடுபடுத்தினார். உடலை எப்படி தவத்துல ஈடுபடுத்துறதுன்னு, பிறரிடம் பழகும் பொழுது அவருடன் சேர்ந்து உட்கார வேண்டியது இருக்கின்றது, உண்ண வேண்டியது இருக்குது. அப்போது நமது உடல் அவர் உடல் மீது படுவது தவிர்க்க முடியாததாகின்றது. அம்பரீஷ் மன்னர் தனது தொடர்புகளை தூய பக்தர்களுடன் மட்டுமே வைத்துக் கொண்டார். அதனால ஏன்னா நம்மளே அறியாம அவங்கள டச் பண்ற மாதிரி இருக்கு. அப்போ அவங்க கிட்ட இருக்க பாவம் நமக்குமே வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நமது உடல் வேறு எவராலும் தொடப்படுவதற்கு அவர் அனுமதித்ததே கிடையாது. கிருஷ்ணருக்கு படைக்கப்பட்ட மலர்களையும் துளசியும் முகர்வதில் தனது நாசினி ஐம்புலன்களையும் அவர் எப்படி பயன்படுத்தினார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கணும். பகவான் கிருஷ்ணர் அதன் மிச்சத்தினை பக்தர்கள் எடுத்துக்கொள்ளும். பகவானுக்கு படைப்பதற்கு தயாரிக்கப்பட்ட உணவு அதன் மிச்சத்தினை பக்தர்கள் எடுத்துக்கொள்வார்கள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு அம்பரீஷ் மன்னரால் சுவைமிகு உணவுகள் படைக்க முடிந்தது. காரணம் அவர் அரசர் ஆகையால் அவருக்கு பணமுடை கிடையாது, பணம் கிடைச்சிட்டே இருந்தது. அவர் கிருஷ்ணருக்கு எப்போதும் ராஜபோக உணவுகளையே படைத்து அதனையே கிருஷ்ண பிரசாதமாக உண்டு வந்தார். அவரது ராஜ மரியாதையில் எந்த விதமான தட்டுப்பாடும் ஏற்பட்டதே இல்லை. ஏனென்றால் அவர் ஒரு எழில்மிகு கோவிலை கட்டிருந்தார். இதெல்லாம் தாண்டி கோவில் வேற கட்டியிருக்காரு. அவருக்கு வந்து தூய்மையான பிரசாதம் படைச்சார். பக்தர்களோட சங்கத்துல மட்டும்தான் இருந்தார். அவர் பகவானின் திருமூர்த்தத்திற்கு விலை உயர்ந்த ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்டிருந்தன. சோ நமக்கு இருக்கக்கூடிய செல்வங்களை இதெல்லாம் நமக்கு என்ன, நான் வரும்போது அப்படியே எடுத்துட்டு வந்தோமா, வரும்போதுதான் எங்க இருந்து வந்தோம், ஏன் இங்க இருக்கோம், சோ அனைத்துமே பகவானுடையது. அதை எடுத்து அவருக்கே நம்ம பண்றதுல நமக்கு வந்து அவ்வளவு ஒரு கஷ்டங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். அறுசுவை உணவு படைக்கப்பட்டிருந்தது, அவருக்கு எல்லாம் கிடைக்கப்பட்டன. ஆனால் அவர் எப்போதும் முழு கிருஷ்ண உணர்விலேயே ஈடுபட்டு கொண்டிருந்தார். யாரு? அம்பரீஷ் மகராஜர். சோ நாம் சிறந்த பக்தர்களுடைய காலடி சுவடுகளை பின்பற்ற வேண்டும். அவங்களுடைய காலடி சுவடுகளை நாம பின்பற்ற வேண்டும். நம்மால் பக்தி தொண்டின் அனைத்து முறைகளையும் நிறைவேற்ற முடியவில்லை என்றால் முந்தைய ஆச்சாரியர்கள் எடுத்து காட்டியுள்ளது போல ஏதேனும் ஒன்றினையாவது செய்தல் வேண்டும். மகாராஜ் அம்பரீஷரை போல் பக்தி தொண்டின் அனைத்து முறைகளையும் நாம் செயல்படுத்தினோம் என்றால் பின்னர் பக்தி தொண்டின் நிறைவானது அந்த ஒவ்வொரு முறையிலிருந்தும் உறுதி செய்யப்படும் முழுமையான ஈடுபாட்டினால் ஒருவன் பௌதிக மாசிலிருந்து தானே விடுதலை பெறுகின்றான். சோ அந்த பக்தி தொண்டின் மூலமாக அம்பரீஷ் மகாராஜர் நவவித பக்தி தொண்டை அவர் முழுமையாக எல்லாம் செஞ்சார். மத்தவங்களை நம்ம ஒண்ணுதான் பார்த்தோம். பரீட்சித் மகாராஜர் கேட்க மட்டும் தான் செஞ்சார். சுகதேவ கோசாமி அதை ஓதுதல் அதுதான் பண்ணார். ஆனா இங்க அம்பரீஷ் மகாராஜர் எல்லாத்தையுமே செய்தார். மேலும் முக்தியானது பக்தனின் பணிப்பெண் ஆகின்றது. எப்போ நம்ம வந்து இங்க பாக்குறோம், அருவவாதிகள்லாம் வந்து முக்தி அடையணும் தானே இந்த செயல்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுடைய தியானமா இருக்கட்டும், யோகிகள். ஆனா பக்தி நம்ம பண்ணும்போது என்ன ஆச்சு, முக்தி நம்மளுடைய பணிப்பெண்ணாக மாறி விடுகின்றார்கள் அப்படின்னு பார்க்கலாம். இன்னும் 2 நிமிஷம் பிரபு. அந்த பக்தன் அக்கருத்து வில்வமங்கல தாக்குறாலும் உறுதி செய்யப்படுகின்றது. பகவானின் மாறாத பக்தியில் ஒருவன் வளர்ச்சி பெற்றான் என்றால் முக்தியானது அப்பக்தனை ஒரு பணிப்பெண்ணை போல தொடர்ந்து வரும். நான் உங்களுடைய சேவகன் அப்படின்னு சொல்லிட்டு முக்தியா நம்மள தொடர்ந்து வருதான். முக்திக்காக தனிப்பட்டு நான் எந்த ஒரு விஷயம் செய்ய வேண்டாம். பக்தி தொண்டு செய்யும் போது முக்தியும் தமக்கு அடிஷனலா வருது. ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பக்தி தொண்டிற்கான ஒழுங்குமுறை விதிகள் சில சமயம் அதிகாரம் பெற்றவர்களால் பகவானுக்கு வளமாக தொண்டு செய்யும் பாதையை கூறப்படுகின்றது என்று கூறுகின்றார். சோ அந்த பக்தி தொண்டுக்கான விதிமுறைகள் நாம ஃபாலோ பண்ணும்போது பகவானுக்கு உண்டான அந்த பக்தி தொண்டை சிரேஷ்டமாக ஒழுங்காக நாம செய்ய முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ணன். பரவாயில்ல, 2 நிமிஷத்துல நம்ம முடிச்சோம். வாஞ்ச கல்பதருபேஷ கிருபா சிந்துபேவச்ச பதிதானா பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஸ்ரீல ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். நித்ய கௌர பிரேமநந்தே. ஹரி ஹரி போல. ஹரே கிருஷ்ணன். நாளைக்கு வந்து நாம 15வது அத்தியாயம் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இன்னைக்கு வந்து ஃபெசிலிட்டேட்டர் சேவை எப்படி இருந்துச்சு இன்னைக்கு? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. இன்னைக்கு வந்து பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தாரு. ஓகே. அது போல நேத்திக்கு இன்னைக்கு டிஃபரன்ஸ் இருந்ததுங்களா மாதாஜி? காலையில 6 மணிக்கு எத்தனை பேர் இன்னைக்கு வந்திருந்தாங்க மாதாஜி? சாந்தி மாதாஜி இன்னைக்கு ரொம்ப கம்மியா தாங்க மாதாஜி வந்திருந்தாங்க. நான் 7 பேருக்கு போன் பண்ணி நாளைக்கு வர சொல்லியிருக்கேன் மாதாஜி. வரேன்னு இருக்காங்க 7 பேரு. ஒரு 4 பேர் போனே அட்டன் பண்ணல. ஓகே, நான் நாளைக்கு திருப்பி அவங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்க மாதாஜி. நாளைக்கு 7 பேர் வந்து நாளைக்கு ஜாயின் பண்றேன்னு சொல்லி இன்னைக்கு ஒரு நாள் வரல. நேத்து வந்தவங்க இன்னைக்கு ஒரு நாள் வரல. ரீசன் சொன்னாங்க. அப்புறம் நான் சொன்னேன் பரவாயில்ல உட்காந்து கேட்கணும்னு இல்ல, வேலை செஞ்சுட்டே கூட நீங்க கேட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னேன். சூப்பர் சரின்னு மாதாஜி. சொன்னாங்க. நீங்க ஒரு நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்புறம் வந்து நீங்க கோஆர்டினேட், நீங்க 3 பேர் இருக்கீங்க இல்லையா? நீங்க கமலா மாதாஜி இருக்கீங்க. பிரபாகரன் இவங்க பிரபு. பிரபாகரன் பிரபு 3 பேர் இருக்கீங்க இல்லையா? நீங்க கோஆர்டினேட் என்ன பண்ணாலும் டீமா பண்ணுங்க மாதாஜி. கமலா மாதாஜிலாம் ரொம்ப வருஷமா இருக்காங்க. அழகா உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. சரிங்களா? சோ 6 மணியோட முடிஞ்சிச்சு. 7 மணிக்கு வந்து யார் யாரா இருக்கீங்க? 7 3 மணிக்கு 3 மணிக்கு விஜயலட்சுமி மாதாஜி எத்தனை பேர் இருந்தாங்க? Yes, எப்படி மாதாஜி. 47 members வந்தாங்க மாதாஜி. நேத்து எத்தனை பேர் இருந்தாங்க மாதாஜி? நேத்தும் 47 தான் மாதாஜி இருந்தாங்க நான் பார்த்ததுல. வெரி குட். வெரி குட். ஓகே. அவங்க அப்ப ஒண்ணும் கண்டினியூ பிரச்சனை பண்ணாங்க மாதாஜி. ஒண்ணும் பிரச்சனை ஓகே. இல்லை. அப்போ உங்களுக்கு வந்து இப்ப எதுவும் அட்ரிஷன் எதுவும் இல்ல, கம்மியா யாரும் இல்ல. மேபி ஒரு 2-3 டேஸ் போனதுக்கு அப்புறம், ஏன்னா தரணிஷன் மாதாஜி சொல்லியிருக்காங்க, அட்டென்ட் பண்றவங்களே வந்து எப்படி அவங்களோட கிளாஸ் இருக்கு அப்படின்றத வந்து நம்ம கேட்கலாம், காலிங் சர்வீஸ் பண்ணலான்ட்டு. இப்போதைக்கு நம்ம யாரெல்லாம் வரலையோ அவங்கள திருப்பி கொண்டு வரணும். அந்த ஃபேஸ்ல நம்ம வந்து கொஞ்சம் ஒர்க் பண்ணலாம். ஸோ அதனால நீங்க வந்து வேற யாருக்காச்சும் இந்த இதுல இருக்க அனைத்து மெம்பர்ஸும் வந்து நீங்க என்ன பண்ணுங்க, சர்வீஸ்க்கு காலிங் சர்வீஸ்க்கு நம்பர் உங்களுக்கு எதனா கிடைச்சிச்சுன்னா தயவு செஞ்சு அந்த சேவை எடுத்துக்கோங்க. அதை விட உன்னதமான சேவை எதுவுமே கிடையாது. ஏன்னா ஏதாவது ஒரு சூழ்நிலையில நம்ம எல்லாம் ஆஃப்டர் ஆல் ஹியூமன் பீயிங் இல்லையா? ஏதாவது ஒரு சூழ்நிலையில நம்ம வேற வேற வேலைகள்ல இருப்போம். யாராவது ஒருத்தவங்க நமக்கு வந்து இன்சிஸ்ட் பண்ணாங்கன்னா, அவங்க சொன்னாங்களே அதுக்காகவாச்சும் நம்ம போகணும் அப்படின்னு தோணும் இல்லையா? அதனால நீங்க வந்து உங்களுக்கு காலிங் சர்வீஸ் கொடுத்தாங்கன்னா தயவு செஞ்சு அதை எடுத்துட்டு பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம் மாதாஜி. 3 PM அப்ப யாரும் இது கிடையாது இல்லையா? அட்டெண்டன்ஸ் நீங்க பார்க்கும்போதுதான் தெரியும். அதே இது இருந்தாங்களா இல்ல புதுசா வேற? சில சமயம் என்ன ஆயிடுதுன்னா, முதல் நாள் நம்பர் கான்ஸ்டன்டா இருக்கும், மெம்பர்ஸ் மாறி இருந்தா சான்ஸ் இருக்கு மாதாஜி. நம்பர் அதுதான் மே பி சேம், ஆ மெம்பர்ஸ் வந்து டிஃபரன்ஸ் இருக்க சான்ஸ் இருக்கு. அது அட்டெண்டன்ஸ் சில சீட் சமயம் என்ன மட்டும் தான் தெரியும். ஆயிடுன்னா, முதல் நாள் வந்து எப்பவுமே ரொட்டீனா வராங்க இல்லையா? அவங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும். அதனால அவங்கள வந்துருவாங்க. அப்ப முதல் நாள் நமக்கு நல்ல நம்பர் கிடைக்கும். அடுத்த நாள் என்ன ஆகும், நம்ம வேற சொல்லிடுவோம். ஆனா புது பக்தர்களுக்கு நம்மளோட இது போன பேட்ச் அப்படிதான் ஆச்சு. முதல் நாள் 98, அடுத்த நாள் பாத்தீங்கன்னா 60 கிட்டத்தட்ட 30 மெம்பர்ஸ் நம்மளோட இந்த இதுல இருக்கவங்க வந்து ஜாயின் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி நமக்கு சில சமயம் ஆகும். அதை நீங்க கரெக்டா கேர்ஃபுல்லா பாத்துடணும். அடுத்து 7 மணி இதுல என்னாச்சு மாதாஜி? ராஜேஸ்வரி மாதாஜி நோ ப்ராப்ளம். ஸ்ட்ரென்த் இருந்தது, நான் கவுண்ட் பண்ணிட்டேன். கவுண்ட் பண்ண டவுட் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஓகே. நேத்திக்கு இன்னைக்கு எந்த இதுவும் இல்லையா? டிஃபரன்ஸ் இல்ல. இல்ல மாதாஜி, கொஞ்சம் 4-5 மெம்பர்ஸ் நியூ கொஞ்சம் ஓல்டு, அவங்க நம்பர்லாம் ராஜேஸ்வரி மாதாஜிக்கு ஃபார்வர்ட் பண்ண சொல்லிருக்கேன். அவங்க ஃபாலோ பண்ணிக்கட்டும் மாதாஜி. ஓகே. சிவகாமி மாதாஜி அட்டெண்டன்ஸ் டாலி பண்ணிட்டு அவங்க அனுப்புறேன்னு இருக்காங்க. ஓகே மாதாஜி. ஓகே. இன்னைக்கு நிறைய இருக்க மாதிரி இருக்கு நம்மளோட ஸ்ட்ரென்த். இந்த 9 PM 37 வந்துட்டாங்களா? ஓகே. இருந்துச்சு. பிரபாகரன் பிரபு, கமலா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. நீங்களும் வந்திருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது நாங்க ரொம்ப ஃபாஸ்டா போறோம் மாதாஜி. நாங்க போன வாரமே முடிக்கணும். மாதாஜி, ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதுல மோகன சுந்தரம் இருக்கிறது என்னோட பிரபு மாதாஜி. அவர் லெவல் இன்னைக்கு 2 முடிச்சாரு. இப்ப ஹரே இந்த கிருஷ்ணா. class மோகன சுந்தரம் பிரபு நம்ம ரொம்ப நாளா பாத்துட்டே இருக்கமே. ஓகே. அவர் இப்போ லெவல் 2 முடிச்சிட்டாரு மாதாஜி. இப்ப இதுல ஓகே. வந்திருக்காரு. ஓகே. ஓகே. இது ஆக்சுவலா இந்த இது வந்து உங்களுக்கு வந்து அடுத்த வாரம் 17ஆம் தேதியில இருந்து ஸ்டார்ட் ஆகும். நாங்க ஒரு 18 பேர் வந்து போன பேட்ச், ஜூலை மாசம் பேட்ச் நாங்க. அதனால நாங்க சீக்கிரமா முடிக்கணும்னால கொஞ்சம் ஃபாஸ்டா போறோம். இப்படி இருக்காது உங்களோட கிளாஸ். நீங்க பயந்துக்க வேண்டாம். புதுசா வந்திருக்கவங்களுக்காக நான் சொல்றேன். நாங்க வந்து வேக வேகமா முடிச்சாதான் இந்த லிங்க் வந்து அடுத்த பேட்சுக்கு வந்து ஃப்ரீ ஆகுன்றதுனால கொஞ்சம் ரொம்ப ஃபாஸ்டா போயிட்டு இருக்கோம். உங்களுக்கு வரப்போற கிளாஸ் இப்படி இருக்காது. நீங்க பயந்துக்க வேண்டாம். வேற மாதிரி எடுப்பாங்க கிளாஸ் உங்களுக்கு. மத்த சங்கீதா மாதாஜி ரொம்ப அழகா எடுப்பாங்க. இது நம்ம ஃபாஸ்டா போயிட்டு இருக்கோம். இதே மாதிரி இருக்கும் நீங்க நினைச்சுக்க வேண்டாம். சரிங்களா? எங்களுக்கு முடிக்கணும் 19 இதுவும் இன்னும் 2-3 நாள்ல முடிச்சாதான் இந்த லிங்க் ஃப்ரீயா இருக்கும். அடுத்த பேட்சுக்கு சரியா வரும். அதுக்காக ஓகே. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. வேற எதுவும் இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குங்களா பிரபு? இல்ல மாதாஜி. ஓகே. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. பிரபுஜி எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா. மாதாஜி, பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரணாம் பிரபு. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. வைண்ட் அப் பண்ணிட்டுங்களா? நான் வைண்ட் அப் பண்ணிடுறேன். ஹரே கிருஷ்ணா. சத்யா பிரபு வரதில்ல, என்னாச்சுன்னு தெரியல. கொஞ்சம் பாருங்க பிரபு. சர்வ பிரபு, ராதா மாதாஜி உங்களோட இதுல கொஞ்சம் பாருங்க மாதாஜி. சத்யா பிரபு காணோம். நல்லா நீங்க இதெல்லாம் இருக்கீங்களா? படிக்க ஓகே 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 பிரபு. நேத்து உங்க வாய்ஸ் ஓகே கேட்கல. மாதாஜி பாக்குறேன். ஓகே. அவங்கவுங்க டீம்ல எத்தனை பேர் இருக்காங்கன்னு இன்னும் கொஞ்சம் பாத்துங்க. திலகா மாதாஜி உங்க எல்லாருக்கும் வந்து ரிகார்ட்ஸ் கன்வே பண்ண சொன்னாங்க. அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்குவோம். அவங்க கண்டிப்பா நம்மளோட L3 புதுசா ஸ்டார்ட் பண்ண போதிலேயே அடுத்த வாரத்துல இருந்து அதுல ஜாயின் பண்ணிக்குவாங்க. கமலா மாதாஜி நான் அவங்கள போட்டிருக்கேன். இதுல விஷ்ணு பிரபு தான் வந்து யார் L3 எடுக்க போறாங்க? L3யோட அட்மின் யாரு? ஸ்வர்ணலதா மாதாஜி இல்லையா? L3யோட அட்மின் ஸ்வர்ணலதா மாதாஜி. ஓகே ஓகே. அவங்கள நான் ஆட் பண்ணிருக்கேன். ஓகே. நாளைக்கு பார்க்கலாம் எல்லாரும். கிருஷ்ணா 15வது அத்தியாயம் நாளையில இருந்து பார்க்கலாம்.
இன்னும் இல்லையா? ஒண்ணு தனலட்சுமி மாதாஜியோட ஸ்டேட்டஸ் என்னன்னு பாருங்க மாதாஜி. மே மாசம் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஜஸ்ட் ஒரு ரிமைண்டர் கொடுங்க சிவகாமி மாதாஜி உங்களோட டீம்ல இருந்து. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. பாயிண்ட் பண்ற நீங்க முடிச்சிருவீங்க மாதாஜி, 19th முடிச்சிருவீங்க. ஓ தேங்க்யூ சோ மச் மாதாஜி. முடிக்கணும் ஏன்னா எல்லாருக்குமே 4 பிரஷர். daysல எனக்கு முடிச்சிருவீங்க மாதாஜி. ரொம்ப பண்ணிடலாம் ஃபாஸ்டா போகும். மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வெள்ளிக்கிழமைக்குள்ள முடிச்சா கொஞ்சம் நான் சனிக்கிழமை ரிவ்யூ பண்ணிட்டு ஞாயிற்றுக்கிழமை ரெடி ஆயிடுவேன் நான். பிரபு இவ்வளவு தூரம் ஓடுறதே உங்களுக்காக மட்டும்தான் மெயினா. அது எனக்கும் கிளாஸ் இருக்கு, அது வேற விஷயம். அப்பதான் நீங்க கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பீங்கன்றதுக்காக பண்ணிடலாம் பிரபு. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. பிரபு இந்த புக்கை திரும்ப கொஞ்சம் குரூப்ல ஷேர் பண்ணுங்க பிரபுஜி. ஓகே பண்றேன் மாதாஜி தேங்க்யூ. இந்த 19 சாப்டர் தான் படிக்க போறோமா இப்போ? 18. அவ்வளவுதான், நமக்கு அவ்வளவுதான் இப்ப கொடுத்திருக்காங்க லிமிடேஷன். ஓஹோ ஓகே மாதாஜி. நீங்க பக்தி சாஸ்திரில அது வரைக்கும் தான் படிச்சிருப்பீங்க மாதாஜி. இல்ல மாதாஜி ஃபுல் புக் படிச்சோம். இல்ல மாதாஜி 19 தானே படிச்சிருப்பீங்க. இங்க வந்து இஸ்கான் இது மேங்களூர்ல நம்ம 19 தான் படிக்கிறோம்.